Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. என் பேர் இன்க்ளூட் ஆயிருக்குல்ல மத்தாஜி பக்தி சாஸ்திரியில 16 rounds கண்டிப்பா நீங்க ஜாயின் ஆயிருப்பீங்க மத்தாஜி. நான் செக் பண்ணல. ஓகே. என் பேர் இன்க்ளூட் ஆயிருக்குல்ல மத்தாஜி பக்தி சாஸ்திரியில 16 rounds கண்டிப்பா நீங்க ஜாயின் ஆயிருப்பீங்க மத்தாஜி. நான் செக் பண்ணல. ஓகே. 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 பிளேலிஸ்ட் கூட கிரியேட் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம். ஐ வில் ஷேர் த பிளேலிஸ்ட் so that அந்த பிளேலிஸ்ட்ல எப்பவுமே எல்லாமே ஓகே மத்தாஜி குரூப்ல போட்டுறலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்ணிரலாம். அந்த ஒரே நிமிஷம் நான் கொடுத்துறேன் பிரபு. நீங்க சாட்ல போடுற நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே ஓகே. எஸ் போட்டிருக்கேன் பிரபு. ஓகே. இது ஸ்டாண்டர்ட் பிளேலிஸ்ட் இதுல தான் இருக்கும் ஆக்சுவலி. ஓகே. ஏன் எல்லாருமே ஜாயின் ஆகல? டு ஸ்டார்ட் வித் தி செஷன். ஸோ உங்க எல்லாருமே பக்தி ஸ்ரீ கிளாஸ்க்கு இஸ்கான் மங்களூரு சார்பா என்என்டி பிரபுஜி சார்பாக உங்களை எல்லாருமே பணிவன்போட நான் வரவேற்கின்றேன். ஸோ இத்தனை நாள் நம்ம வந்து வாசிச்சுட்டு இருந்தோம், பகவத்கீதையை படிச்சுட்டு இருந்தோம். நிறைய அதாவது லெவல் 1 லெவல் 2 இந்த லெவல் எல்லாம் டீட்டெயில்டா படிச்சு அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் எழுதி சப்மிட் பண்ணியிருக்கோம். ஆனா இப்போ இது எப்படின்னாக்கா ஒரு லெசன் பிளான் ஃபார்ம் பண்ணி ஸோ மாடியூல் வைஸ் வந்து நம்ம அதுல என்ன நம்ம வந்து பர்சனலா வாட் இஸ் த டேக் ஹோம் அப்படிங்கிறது வந்து ப்ரீச்சிங் அப்ளிகேஷனுக்கு நாம எதை நம்ம வாட் அண்ட் ஆல் கேன் பி கிவன் ஃபார் த ப்ரீச்சிங் சைட், எதெல்லாம் நம்மளுடைய பர்சனலா நம்ம வாழ்க்கையில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்முடைய வாழ்நிலையில வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்ல வந்து எலிவேட் பண்றது, அதுல என்ன சாஸ்திரிக்கு ரெஃபரன்சஸ் சொல்லியிருக்காங்க, இப்படி எல்லாவற்றையுமே நம்ம வந்து பார்க்க போகின்றோம். திஸ் இஸ் வெரி மச் ஃபோக்கஸ்ட் ஃபார் த கெய்னிங் நாலேஜ் இன் வித் ரெஸ்பெக்ட் டு த அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். அண்ட் தென் அடுத்தவங்களுக்கும் நம்ம வந்து இதை வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப உதவக்கூடிய ஒரு கோர்ஸ். இது பேசிக் கோர்ஸ். எல்லா இஸ்கான்லயுமே இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் கோர்ஸே. நம்ம பிரபுஜி வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து எடுத்த உடனே இந்த ஹை லெவல் கோர்ஸ் சொல்லி கொடுத்தா நம்மளால அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்காதுன்னு தான் சிம்பிளா லெவல் 1 கோர்ஸ் ஒரு நாளைக்கு 1 மணி நேர கோர்ஸ் வச்சாரு. அதுக்கடுத்து டீட்டெயிலா பகவத்கீதையை வந்து நீங்க வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய 3 புக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம படிச்சோம், அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணியிருக்கோம், அடுத்து வந்து செஷன்ஸ் எடுத்திருக்கோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி நம்ம இத்தனையுமே வந்து பண்ணிட்டு வந்திருக்கோம் இத்தனை நாட்களாக. நியர்லி 1.5 இயரா நம்மளுடைய ஸ்டடீஸ் வந்து இந்த பகவத்கீதை, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதுக்கப்புறம் வந்து ஈஷோபனிஷத். சில பேர் வந்து இப்ப நெக்டர் ஆஃப் டிவோஷன் படிச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் வெறுமனே பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கிறவங்களும் இங்க ஜாயினா இருக்கீங்க. அதாவது லெவல் 2ல இருக்கிறவங்க 16 ரவுண்ட்ஸர்ஸ் யார் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் வெறுமனே தேர் எக்ஸ்போஸ் டு த பகவத்கீதா மட்டும்தான். அதர் 3 புக்ஸ் நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து எல்லாத்தையுமே படிச்சவங்க, இப்ப புஷ்ப மாதாஜி மாதிரி வந்து இருக்கவங்க வந்து தே ஆல்ரெடி ஹவ் ஸ்டடிட். ஈவன் கிருஷ்ணா பிரபு ஆல்சோ ஹஸ் தட் இன் த லெவல் 2 இருக்கும்பொழுது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், வெரி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் அந்த 4 புக்ஸுமே வந்து லெவல் 2லயே படிச்சிருக்காங்க.
ஸோ அதனால நம்ம ஒவ்வொரு லெவல்லையுமே வந்து நம்ம வந்து இது வரைக்கும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அந்த புஸ்தகத்துல பிரபுபாதர் என்ன விளக்கி இருக்கிறார் அப்படிங்கறது எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்தோம். ஆனா எவ்வாறு அதையெல்லாம் நம் வாழ்நிலையில வந்து உபயோகப்படுத்துவது, நம்மளுடைய ஆன்மீக பாதைக்கு முன்னேற்றத்திற்கு நம்ம எவ்வாறு அதெல்லாம் அப்ளை பண்றதுன்றது நமக்கு தெரியாது. பர்சனல் அப்ளிகேஷனுக்கும் தெரியாது, ப்ரீச்சிங் அப்ளிகேஷன். ஃபர்ஸ்ட் பர்சனல் அப்ளிகேஷன்ல நம்ம எலிவேட் ஆனாதான் அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த தகுதியும் நமக்கு வரும் இல்லையா? சோ அதனால அந்த இதுதான் வந்து பக்தி சாஸ்திரி. இது ஒரு டிகிரி கோர்ஸ் மாதிரி, அதாவது இஸ்கான்ல வந்து டிகிரி கோர்ஸ் எத்தனை 4 நிலைகள் இருக்கு, அதெல்லாம் என்னன்ட்டு நம்ம இன்னைக்கு இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ல நாம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட இந்த செஷன் இதுல வந்து எப்படி எடுத்துட்டு போறதுனாக்கா, மோஸ்ட் ஆஃப் த திங்ஸ் வந்து நீங்க இன்டராக்டிவ் செஷனா இருக்கும் இங்க. ஸோ நீங்க எல்லாருமே இன்டராக்டிவா பேசணும், சைலண்டா கேட்டுட்டு போறது கிடையாது. யூ நீட் டு ஹாவ் எ இன்வால்மெண்ட். ஸோ இன்வால்மெண்டோட நாம அதை செய்தோம்னா தான் வி வில் பி நிறைய கத்துக்க முடியும். இங்க யாருமே ரொம்ப நாலேஜ் அப்படின்ட்டும் கிடையாது, ரொம்ப எதுவுமே தெரியாதவங்களும் கிடையாது. எஸ், தவறாக நம்ம வந்து புரிஞ்சிருந்தாலும் நோ இஷ்யூஸ். பட் அதை நம்ம வந்து நம்ம தவறு பண்ணாதான் அடுத்து நம்ம கரெக்ட் என்னன்றதே நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதை வந்து நீங்க கண்டிப்பா, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாக்கா நீங்க அதை கண்டிப்பா எக்ஸ்பிரஸ் பண்ணணும். யூ ஷுட் கம் அவுட். நாளைக்கு நீங்க ஒரு டீச்சர் ஆகணும்னா கூட யூ ஷுட் ஹேவ் தட். அந்த கான்பிடன்ஸ் வரணும்னாக்கா இந்த பிலாசபில வந்து நீங்க கண்டிப்பா ஸ்ட்ராங் ஆகணும். ஸோ அதனால நம்ம பிரபுபாதருடைய இந்த அசோசியேஷன் இல்லையா, இந்த ஆர்கனைசேஷன் வழியிலாக நாம இந்த பகவத்கீதையை இன்னும் நன்னா புரிஞ்சுக்கிறதுக்கான மார்க்கத்தை வந்து பகவான் வந்து நமக்கு கொடுத்தார். அதனால we should be more thankful to the supreme god and that is ISKCON organization. நம்ம NND பிரபுஜிக்கு எல்லாருக்குமே வந்து we need to be more thankful actually. ஸோ நம்ம யாராவது பிரபுபாதருடைய கீர்த்தன் உங்களால பாட முடிஞ்சா ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்மால் கீர்த்தன் பாட முடிஞ்சா பாடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगतपते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. तो जय महालक्ष्मी माता जी, நீங்க பிரபுபாத பிரணத்தி பாடுங்க. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிருஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाष्यत्यादिशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. जय राधा गोविंद राधे. जय राधा गोविंद राधे. जय गौरनिताय
Gauranitai Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Jaya Prabhupada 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 Jaya Jaya Prabhupada Nitai Gaura Hari Bol Hari Bol Hari Bol Nitai Gaura Hari Bol Hari Bol ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பிரபுபாதருக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம் இல்லையா? அவருடைய எழுத்து மூலியமா, வாணி மூலியமா நம்ம இந்த ஆத்ம ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு பிளாட்ஃபார்மா இஸ்கான் ஆர்கனைசேஷனும் நமக்கு வழி நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நாம என்றைக்குமே கடன்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இப்போ பாக்குறது, ஸோ வாட் யூ லைக் அபவுட், எல்லாருமே மாயாப்பூர் தாம் போயிட்டு வந்திருக்கீங்களா? ஹவ் யூ எனிவன் கான் அண்ட் கம் மாயாப்பூர் தாம்? ஸோ அங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு மாதாஜி? ஸோ யூ கேன் கிவ் யுவர் வியூ. போகாதவங்களுக்கு அது ஒரு இன்ஸ்பைரேஷனா இருக்கும். யாரெல்லாம் மாயாப்பூர் போனீங்களோ யூ கேன் கிவ் சம் 2-3 பாயிண்ட்ஸ் இன்புட் கொடுக்கலாம். மாயாப்பூர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப எக்ஸ்டென்சிவ் ஏரியா. அது ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்றாங்க. அண்ட் மோஸ்ட் ஆஃப் த எல்லாமே இஸ்கான் டிவோட்டிஸ் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு சிரிச்ச முகத்தோட, ஒரு கொஞ்சம் கூட ஒரு சிடுசிடுன்னு ஆகாம ரொம்ப எல்லாருமே அந்த செருப்பு ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாமே ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் ஹெல்ப் பண்றாங்க. நாங்க அப்புறம் அந்த இதுக்கு போனோம். இப்ப கேட்டில் இது வச்சிருக்காங்க இல்லையா, அந்த கோதானா கோஷாலாக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப அழகா அங்க கோஷாலா நல்லா மெயின்டைன் பண்றாங்க, சுத்தமா இருக்காங்க. கோஷாலான்னா சாதாரணமா அப்படியே ஸ்டிங்கிங்கா இருக்கும், அந்த மாதிரி இல்லாம ரொம்ப அழகா இருக்கு. இந்த உள்ள போனோம் அப்படின்னா ஆரத்தி ரொம்ப அழகா எல்லாருமே அந்த அந்த ரொம்ப இன்வால்வ்டா இருக்கிறது நல்லா இருக்குது. யாரும் யாரை பத்தியும் பாக்குறது இல்லை, நீ எப்படி டான்ஸ் ஆடுற போற அப்படின்றதெல்லாம் பாக்குறது இல்லை. மெடிடேஷன் பண்றதானே அவங்க உட்காந்து மெடிடேட் பண்றாங்க. இதெல்லாம் ஆரத்தி முடிச்சு வெளியில பிரசாதத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, லைனும் ரொம்ப அழகா நீட்டா இருக்கு லைனு. என்ன சர்வீஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் சர்வீஸ். இந்த பிரசாத விநியோகம் இதெல்லாம் பண்றது ரொம்ப நல்லா பண்றாங்க. கொஞ்சமா இந்த முகம் சலிக்கிறது கிடையாது. ஏன்னா மற்ற டெம்பிள்ஸ்க்கு எல்லாம் போகும்போது நம்ம பார்த்திருக்கோம், இங்க முகம் சொலிக்கிறது கிடையாது. எத்தனை பேர் வந்தாலே, எத்தனையோ 1000 பேருக்கு மேல எக்கச்சக்கமா போயிருந்தாங்க. ஒரு 10,000 கிட்டத்தட்ட இருந்திருப்பாங்க நாங்க போன சமயத்துல. எல்லாருக்கும் அழகா சாப்பாடு பரிமாறி என்ன வேணுமோ அது கேட்டு இது பண்றது ரொம்ப நல்லா பண்றாங்க. So really the place is very very vibrating. ஓகே, வைப்ரேஷன் ஜாஸ்தியா இருக்கு. இந்த சுவாமியை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஓகே. இன் ஜென்ரலாவே எல்லா இஸ்கான் டெம்பிளுமே கிளீன்லினஸ்ஸா தான் நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஸோ இன் பெங்களூர் ஆல்சோ, நம்ம பெங்களூர் இஸ்கான் 2 இடத்துல இருக்கு. ஸோ நான் 2 இடத்துக்குமே ஒரு வாட்டி போகிறதுக்கான, அதாவது பிஃபோர் திஸ் கிளாஸஸ் மேபி 2-3 இயர்ஸ் பிஃபோர் நான் போயிருக்கேன். நான் 2-3 டைம்ஸ் போயிருக்கேன். ஸோ இட் வில் பி வெரி வெல் மெயின்டைன்ட். ஸோ அங்க எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா, ஸோ இப்படிதான் எல்லாமே ப்ரொசீஜர்ஸ் பிரகாரம். ஸோ ஒன் திங் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கணும்னாக்கா, everything will be followed as per the rules பிரகாரம் பண்றாங்க அவங்க. ஸோ தட் வெல் மெயின்டைன்ட், அது ரொம்ப முக்கியம். ஸோ இனிஷியல் ஃபேஸ்ல நமக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் இல்லையா? ஒரு டெம்பிள் ஸ்டார்டிங் ஃபேஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆகிறதுக்கு இருக்கும். ஆனா வெல் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு அது கடைசி வரைக்குமே மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா இருந்தாலுமே அதை அழகா மெயின்டைன் பண்றாங்க அவங்க. ஸோ எனி இஸ்கான் டெம்பிள் தேர் கிளீன்லினஸ் தே கிவ் மோர் ப்ரிஃபரன்ஸ், அதுதான் நான் பார்த்திருக்கேன். I think Radhigama, you can also give some input. ஏன்னா last year நீங்க I think you have gone for yatra, Mayapur yatra, and you would have seen many things there. So you can also give your insight. Ma'am, I think Mayapur is one of the excellent place, ma'am. Should not miss the opportunity. ஏன்னா it's a most ஏன்னா நான் ரொம்ப bland ஐடோட தான் போனேன், எந்த ஐடியாவும் இல்லை. So that's the, and one has to visit Mayapur. I was telling once in lifetime, but at least given a chance I will go ahead and visit almost once a year. Okay. So ஏன்னா அந்த லெவலுக்கு இட்ஸ் மோஸ்ட் என்ன சொல்றது, மோஸ்ட் பியூட்டிஃபுல் திங். ஓகே, ஓகே. ஐ திங்க் நாமெல்லாம் இன்னும் யாரும் அங்க விசிட் ஆகல.
So பகவானுடைய We will அருள் do, ma'am. கிடைச்சா We'll all repeat. we'll all go and come. கங்கை Okay. கங்கை ரொம்ப அழகா வந்து இருக்கு. கங்கை அங்க ரொம்ப அழகா வந்து அந்த இந்த போட் இதெல்லாம் வச்சு இது பண்ணிருக்காரு. நல்லா இருக்கு. ஓகே ஓகே, பகவான் அருள் கொடுக்கட்டும். நம்ம எல்லாரும் கூட ஒரு முறை சென்று வரலாம். சோ நான் போயிருக்கேன் மாதாஜி. ஓகே, அங்க நீங்களும் சொல்லுங்க. விக்கிரகம் எல்லாம் நல்லா பெரிய பெரிய விக்கிரகமா இருக்கும். எல்லா விக்கிரகம் கருணித்தாய் இந்த இவங்க எல்லாம் எல்லாரும் பஞ்சதத்துவா எல்லாரும் பெரிய பெரிய விக்கிரகம் இருக்கும். காலையில மங்களாத்துக்கு அந்த ஃபாரினர்ஸ் குழந்தைங்கள்லாம் அவ்வளவு அழகா வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி பாடும். ரொம்ப அழகா இருக்கும் காலை வேளையில மங்களாரத்தி அட்டன் பண்றது. ரெண்டாவது அந்த கோஷாலையில எப்ப கோஷாலைன்னு இல்ல, பொதுவா அந்த மாயாப்பூர் ஃபுல்லாவே கீர்த்தனை 24 hours நடந்துட்டே இருக்கு. நைட்ல நம்ம பயப்படவே வேண்டாம். எந்த நேரம் வேணாலும் நம்ம வரலாம் போறலாம், ஒரு பயமும் இல்ல. ரொம்ப நல்லா அதை விட்டுட்டு வரணுமே தான் மனசு கஷ்டமா இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் நரசிம்ம சதுர்த்தியும் போது ஒரு தடவை அட்டன் பண்ணிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே ஓகே, கிரேட் மாதாஜி. ஐ திங்க் இவங்க 3 டிவோட்டிஸ்னுடைய அந்த இது மாதாஜிஸ்னுடைய அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இட்ஸ் அ வண்டர்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் கூட பகவான்கிட்ட பிரார்த்திக்கலாம். நம்ம எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு முறை அந்த மாயாப்பூர் சென்று வர்றதுக்கான மார்க்கத்தை பகவான் வழங்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோடையும், ஸோ எல்லாம் வல்ல இறைவனுக்கு பிரார்த்தனைகளை வைத்து அதோட பிரபுபாதருடைய கருணையும் நமக்கு தேவை இல்லையா? ஸோ அவருக்கும் நம்மளுடைய அந்த பிரார்த்தனைகளை செய்துட்டு நாம இந்த கோர்ஸை பத்தி நாம பார்க்க போகலாம். ஸோ சாஸ்திரி கோர்சஸ் அப்படின்னுட்டு வந்து இந்த இஸ்கான்ல வந்து 4 நிலைகள் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம பிரபுஜி வந்து இதை வந்து 5th லெவலா வச்சிருக்கார், பக்தி சாஸ்திரிய இல்லையா? ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் கோர்ஸே இன் ஆல் இஸ்கான் ஆக்சுவலி. அப்படின்னா நமக்கு எவ்வளவு படிப்படியா நம்ம வந்து பகவத்கீதை தெரிஞ்சுட்டு இந்த சாஸ்திரத்துக்கு நம்ம என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எவ்வளவு அழகான ஒரு ஸ்டெப் லெவல் கொடுத்து நமக்கு பிரபுஜி அந்த பாட அமைப்பே நமக்கு வழங்கி இருக்கின்றார் இல்லையா? ஸோ டைரக்டா நம்ம பக்தி சாஸ்திரி கொடுத்துருந்தா நம்மளால படிச்சிருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ பகவத்கீதையை கொஞ்சம் நல்லா படிச்சு அதுக்கப்புறம் தான் நம்மளால வந்து ஒரு ஹையர் லெவல்ல நம்மளால வந்து நீட்டா படிக்க முடியும். அதுக்குதான் பக்தி சாஸ்திரி. இது ஒரு டிகிரி கோர்ஸ். திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல் டிகிரி. இது முடிஞ்ச பிறகு பக்தி வைபவா. இது பாகவதம் வந்து 3வது கேண்டோ வரைக்குமே வரும்னு சொல்றாங்க. ஸோ அதை பாகவதத்தை பத்தி வர்றதுதான் பக்தி வைபவா. அடுத்து இந்த பக்தி சாஸ்திரியில வந்து 4 புஸ்தகங்களை நீங்க படிப்பீங்க. அதாவது பகவத்கீதை, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதுக்கப்புறம் வந்து ஈஷோபனிஷத். நீங்க ஆல்ரெடி படிச்சதுதான். ஆனா எவ்வாறு நீங்க அதை வந்து வாழ்க்கையில வந்து அப்ளை பண்றது அந்த மாதிரியான ரிலேட்டடா தான் உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாமே பதில் அமைந்திருக்கும். அதனால நீங்க உங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி அதை எவ்வாறு நீங்க உணர்ந்திருக்கின்றீர்கள் அதை பற்றி அந்த மாதிரி எழுதுறது தான் ஆன்சர்ஸாக இருக்கும். லாஜிக்கலி அதாவது அனாலஜிஸ் பத்தி எல்லாம் கேட்பாங்க அதுல. ஸோ அதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் பத்தி தான் கொஸ்டின்ஸே இருக்கும். ஸோ பக்தி வைபவா வந்து இட் இஸ் மோர் ஆஃப் த கைண்ட் ஆஃப் பாகவதம் ரிலேட்டட். பக்தி வேதாந்தா அண்ட் திஸ் பக்தி சர்வபௌமா. பக்தி வேதாந்தா வந்து சைத்தன்ய சரிதாமிருதம் எல்லாம் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பக்தி சர்வபௌமா பத்தி எனக்கு தெரியாது. ஸோ ஐ வில் செக் அண்ட் தென் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பக்தி சாஸ்திரிய அட்லீஸ்ட் நம்ம பண்ணி அந்த டிகிரி கோர்ஸ் நம்ம வாங்கலாம். ஸோ இந்த பக்தி சாஸ்திரி டிகிரி வந்து வாங்கும் பொழுது நம்ம அடுத்தவங்களுக்கு இந்த அதாவது அஃபீஷியலா இஸ்கானுடைய அங்கே அதாவது ஆத்தரைஸ்டு அதாவது ப்ரீச்சரா ஆகிறதுக்கும் இது வந்து உதவும். ஸோ இந்த சாஸ்திரி இந்த டிகிரி வந்து இட் வில் ஹெல்ப் அஸ். அதோட நீங்க வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமும் அட்டென்ட் பண்ணணும், 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும், 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். இத்தனையுமே வந்து நம்ம வந்து அன்றாட நிகழ்ச்சிகளை நம்ம எடுத்துட்டு போகும்பொழுது வில் பி எலிஜிபிள் டு ப்ரீச் அதர்ஸ் அஃபிஷியலி அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதனாலதான் பக்தி சாஸ்திரி எதற்கு நம்ம பிரபுஜி வந்து இத்தனை பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னாக்கா, அவங்க கட்டக்கூடிய அந்த டெம்பிள் வந்து ஒரு கல்வி ஆலயமாக தான் மாற்றணும்னு பிரபுஜி நினைக்கிறார். எங்கிருந்து வேண்டுமென்றாலும் வந்து அங்கே வந்து இப்ப எப்படி மாயாப்பூர்ல ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி அதாவது ஒரு ஸ்டடினாக்கா அந்த ஆர்கனைசேஷன் மாதிரி அங்க நடக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் சவுத் சைட்ல வந்து இந்த மாதிரி பண்ணணும்ட்டு தான் பிரபுஜியோட ஆசை. ஸோ ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் கூட உண்டு. ஸோ இதெல்லாமே வந்து டெம்பிள் முடிஞ்ச பிறகு அதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பிரபுஜி வந்து அதாவது அசைன் பண்ணி கொடுப்பாரு எல்லாருக்குமே. ஸோ டீச்சர்ஸா இருக்கக்கூடிய நம்ம அதுக்குள்ள இந்த பக்தி சாஸ்திரி டிகிரி இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு போனோம்னாக்கா ஆஃப்லைன் வி மே டேக் 1 வீக் ஒரு 1 வீக் கோர்ஸ் மாதிரி எடுத்துட்டோம்னாக்கா
we can go and preach பகவத் கீதா ஃபுல்லாவே முடிச்சிட்டு 1 week கோர்ஸ் முடிச்சிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு டீச் பண்றதுக்கு அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ பக்தி சாஸ்திரியில என்னென்ன புக்ஸ் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. நெக்ஸ்ட் ஸோ நார்ம்ஸ் ஃபார் த கிளாஸ் ரூம் பிஹேவியர், இது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ இத்தனை நாள் நம்ம வந்து level 1 level 2 எல்லாம் படிச்சப்போ வந்து எஸ் ஒரு நாள் நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்ண மாட்டோம், ஒரு நாள் நம்ம வந்து எது வேணாலும் நம்ம அதாவது ஒரு அட்டென்டிவா இல்லாம கூட நம்ம இருந்திருக்கலாம். ஆனா இங்கே வந்து we need to be the presence இருக்கணும். அது எல்லாமே we will be present for the entire course wearing Vaishnava dress. This is the normal classroom behavior வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நம்ம எப்படி எந்த நிலையில இருந்தாலும் அட்டென்ட் பண்ணிட்டு இருந்தோம் இத்தனை நாள், அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் you should have some decent dress போட்டுட்டு உட்காந்து and then you need to attend the course. and then உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இல்ல நீங்க ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னாக்கா சாஃப்ட் ஹேண்ட் ரைஸ் வந்து இந்த இதுல உங்களுக்கு மோர் என்ற ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும் இல்லையா. அதுல போகும்போது உங்களுக்கு ஹேண்ட் ரைஸ் என்ற ஆப்ஷன் இருக்கும், சாரி ரியாக்ஷன்ஸ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஐ திங்க் எங்க வரும்னு தெரியல. ஓகே, ஐ திங்க் உங்க சிஸ்டம்ல இங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மீட்டிங் இன்ஃபோல வருதா எதுல வருதுன்னு பாக்கணும். மோர் ரியாக்ஷன்ல தான் வரும் மாதாஜி. ரியாக்ஷன்ல தான் வரும் மாதாஜி. ரியாக்ஷன்ல தான் வரும் உங்களுக்கு, ரியாக்ஷன்ல வரும் பாருங்க, செக் பண்ணிக்கோங்க. ஓகே, we refrain from sign, அதாவது பக்கத்துல பேசுறது, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்க வந்து மியூட்ல தான் இருப்பாங்க, ஆனா they will be on the call with others, அந்த மாதிரியான செயல்கள். ஏன்னா ஃபோக்கஸ் இதுல தான் இருக்கணும். உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் உண்டு. ஸோ குரூப் டிஸ்கஷன்ல நீங்களே வந்து உங்க குரூப்ல வந்து அதை பத்தி டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்களே வந்து அங்கேயே அந்த அந்த 10 minutes 15 minutes கொடுத்த பிறகு அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க வந்து உங்க ப்ரெசென்ட் பண்ணணும் நீங்க. ஸோ வி வில் ரெஃப்ரைன் ஃபார், அதனால ரொம்ப அலர்ட்டாவே இருக்கணும். திஸ் இஸ் ஹவ் இப்போ பக்தி சாஸ்திரி கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. யாருமே உட்காந்து கேட்கறதே கிடையாது, சைலண்டா வந்து ஹோல் இதுலயும் வந்து சைலண்டா இருக்க முடியாது. வி ஹாவ் டு ஸ்பீக் அவுட். ஓகே, வி வில் ரெஃப்ரைன் ஃப்ரம் மேக்கிங் ரிசீவிங் மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். we will observe confidentiality within and without the classroom. அதாவது இங்க என்ன பேசுறோமோ அது இந்த கிளாஸ் ரூம்குள்ளவே இல்லையா, அந்த அந்த கான்ஃபிடென்ஷியலிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அடுத்து will refrain borrowing strengths from status and position. அதாவது நம்ம இந்த லெவல்ல இருக்கோம், ஸோ நத்திங், இங்க எல்லாருமே ஒரு சமம் தான். ஸோ எந்த பாகுபாடும் கிடையாது, எவ்ரி ஒன் வி ட்ரீட்டட் ஈக்குவலி. ஸோ இங்க எதுவும் ஸ்டேட்டஸ் கிடையாது, பொசிஷனும் கிடையாது. வித் ரெஸ்பெக்ட் டு த ரைட் ஆஃப் இண்டிவிஜுவல் டு வித்ரா வித்வுட் ஸ்டேட்டிங் ரீசன்ஸ் ஃப்ரம் எனி எக்ஸசைஸ் விச் மேக்ஸ் ஃபீல் unduly uncomfortable. we respect the right of the individual to withdraw இல்லையா. அதாவது உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியல அப்படின்னும் பொழுது that also we respect. actually we will each accept full responsibility for success in achieving our desired outcomes. உங்க எல்லாரும் அதாவது we will accept full responsibility for success இல்லையா. ஸோ நமக்கு நாமே தான் வந்து நம்ம வந்து we need to take our own responsibilities so that நம்ம இந்த பக்தி சாஸ்திரி ப்ரோக்ராம்ல வந்து நல்லபடியா படிச்சு ஸோ எந்த விதத்துல தயாராகணும், ஒரு டீச்சர்ன்ற நிலைக்கு நம்மளால நம்ம எலிவேட் எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கத்தை நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். அதற்கான அந்த இதுல வந்து நம்ம முன்னேறதுக்கு வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு முன்னாடி போயிட்டே இருக்கணும். we will confront issues or behavior not people. that is very nice point இது. ஸோ ஏதாவது இஷ்யூ இருந்தா அவங்க எனக்கு சொல்லல, அவங்க எனக்கு செய்யல அப்படின்னு அந்த ஒரு பர்சனை நம்ம ஃபிங்கர் பாயிண்ட் பண்றதுக்கு பதிலா யூ ஷுட் ஆல்வேஸ் ஃபிங்கர் பாயிண்ட் த இஷ்யூஸ். ஆக்சுவலி இஷ்யூவை தான் மட்டும் நம்ம பேசணுமே தவிர வி ஷுட் நாட் பர்சனிஃபை அந்த இஷ்யூ வந்து ரிலேட்டட் டு த பர்சனா நம்ம காட்டக்கூடாது. அவர் இது செய்தார் அப்படின்னு இல்லை, இந்த இப்படி நடந்தது, இந்த விஷயம் இப்படி ஆனதுன்னு தான் நம்ம சொல்லணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ வி வில் ரீச் ஹானர் எனி அக்ரிமெண்ட் ரீச். அதாவது ஏதாவது ஒரு கலந்துரையாடல் வரும்பொழுது, ஒரு காமன் பிளாட்ஃபார்ம்ல வரும்பொழுது வந்து ஒருத்தர் வந்து இது பண்ணலாம்னு சொல்லும் பொழுது எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த இது வரும்பொழுது அதற்கான ஒரு மரியாதையை நம்ம என்றைக்குமே வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். அதாவது பேசிக்கலி நம்ம அந்த குவாலிட்டிஸே பாத்தீங்கன்னாக்கா we will be more elevated in the சத்வகுணல வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை அமைப்போம். ஸோ பிரபுபாதர் இன்னும் கிளாஸ் ரூம் நார்ம்ஸ் பத்தி அவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத பாக்குறோம். ஜஸ்ட் லைக் இப்ப நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும் பொழுது ஸ்கூலுக்கு காலையில கிளம்பினோம்னாக்கா ப்ரேயர் காலுக்கு கண்டிப்பா நம்ம போவோம் இல்லையா. அங்க போய் லைனா நின்றுட்டு ப்ரேயர்ஸ் முடிச்சுட்டு லைன்லயே வந்துதான் கிளாஸ்ல வந்து உட்காருவோம். அதே மாதிரி
ஒரு டீச்சர் உள்ள என்ட்ரு ஆனாக்கா சைலண்டா உட்காந்து நம்ம வந்து டீச்சர் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து கேட்போம் இல்லையா. ஸோ அப்போ அங்க என்ன இருக்குது நம்ம கிட்ட கிளாஸ்ல நம்ம வந்து சொல்லி கொடுக்கறத கேட்கணும்ன்ற அந்த சமர்ப்பணம் இருக்கு இல்லையா. ஸோ நாம ஏன் வந்து அதே இதை வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் இதுல வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் இங்க நமக்கு பிரபுபாதர் சொல்றது. ஜஸ்ட் லைக் இஃப் யூ என்டர் இன் டு எனி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் இல்லையா, if you don't surrender yourself the rules and regulation of the institute இல்லையா, அந்த ஸ்கூல்ல நம்ம பிள்ளைய சேர்த்திருக்கோம், அந்த ஸ்கூல் இப்படிதான்ப்பா ரெகுலேஷன், அது பிரகாரம் தான் நாம வந்து நடந்துக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அபைட் பண்றோமா இல்லையா நம்ம பிள்ளைங்களுக்கோசரமோ. அதே மாதிரிதான் இந்த கோர்ஸ்லயும் வந்து என்ன ரூல்ஸ் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அட்டெண்டன்ஸ் இஸ் மேண்டேட்ரி. ஸோ நீங்களுக்கு இந்த அட்டெண்டன்ஸ் லிங்க்கும் வந்து உங்களுக்கு கிருஷ்ணா பிரபு ஒரு அட்டெண்டன்ஸ் லிங்க் ரெடி பண்ணிக்கோமா. ஸோ இவங்களுக்கு எவ்ரிடே வந்து நீங்க எண்ட் ஆஃப் த கிளாஸ்ல வந்து நீங்க யூ ஷேர் த அட்டெண்டன்ஸ் லிங்க். அவங்க அப்படியே வந்து அதுல வந்து அவங்களுடைய பெயர், இமெயில், அதுக்கப்புறம் வந்து ஃபோன் நம்பர். ஸோ பேட்ச் 1ன்னு போட்டுருங்க, இது பேட்ச் 1, இது செப்டம்பர் பேட்ச் ஆர் பேட்ச் 1 போடுங்க. அதுக்கப்புறம் சப்மிட், அவ்வளவுதான். டேட், ஸோ டேட் வந்து நீங்க போட்டுட்டு கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி அந்த லிங்க் போயிட்டு அந்த குரூப்லயே சாஸ்திரி இல்லைன்னா இந்த சாட்ல போடுங்க, இல்லைன்னா அந்த குரூப்ல போடுங்க. ஆஃப்டர் கிளாஸ்ல எண்ட் ஆஃப் த கிளாஸ் கொடுங்க. ஸோ தட் லெட் தம் சப்மிட். குரூப்ல போட வேண்டாம், இங்க சாட்ல போடுங்க. குரூப்ல போட்டா everyone will submit. Okay, so if you don't surrender yourself to the rules and regulations of the institution, how can we get advantage of knowledge imparted by the institution இல்லையா. so rules and regulations follow பண்ணாதான் நம்ம வந்து கண்டிப்பா அந்த நம்மளும் அந்த டிசிப்ளின்ல வரும்பொழுதுதான் when you have discipline கண்டிப்பா நமக்கு வந்து அந்த ஞானத்தை நம்ம எந்த எதை ரிசீவ் பண்ணணுமோ அதை நம்ம ஆட்டோமேட்டிக்லி ரிசீவ் ஆகிறதுக்கான மார்க்கம் நமக்கு வரும். அதை நம்ம டிசிப்ளினே இல்லாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஞானத்தை பெறணுமோ அது வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறையவே தடை கற்களா இருக்கும். அதனால நம்ம வந்து we need to understand that. So next, everywhere, wherever you want to receive something, you have to be controlled or you have to be surrendered to the rules and regulations இல்லையா. நம்ம எதையாவது அடையணும்னாக்கா கண்டிப்பா நம்ம வந்து சப்மிசிவா இருக்கக்கூடிய அந்த பக்குவ நிலை நம்ம கிட்ட இருக்கு இல்லையா. ஸோ ஆர்கியூ பண்ண மாட்டோம். ஸோ அதை பத்தி நமக்கு தேவையில்லைன்னும் போது தான் நம்ம வந்து விதண்டவாதம் கூட நம்ம கண்டிப்பா செய்வோம். ஆனா நமக்கு அது தேவை என்று வரும்பொழுது கண்டிப்பா அதை வந்து எப்படி பெறணும்ன்றத பத்தி யோசிச்சு நம்ம அங்க வந்து ஆர்குமெண்ட்ஸ் பண்ண மாட்டோம் இல்லையா. சரண்டர் டு த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இஃப் யூ டோன்ட் ஃபாலோ த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் த கிளாஸ், இட் இஸ் நாட் பாசிபிள் டு ரிசீவ் த நாலேஜ். அழகா சொல்லிட்டார் பிரபுபாதர் இல்லையே. எங்க அதாவது பகவத்கீதை 7.2 அவர் வந்து when he was giving the session San Francisco September 11, 1968 இல்லையா, அப்ப வந்து இந்த ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு பிரபுபாதர். எஸ், சோ எதையுமே நாம சமர்ப்பணத்தால மட்டும்தான் முழுமையாக அதை பெற முடியும். சமர்ப்பணம் இல்லாம நம்மளால எந்த ஒரு இதுவுமே வந்து முழுமை, அது ஞானமாக இருக்கட்டும் இல்லை பௌதீகத்திலே கூட நம்ம முன்னேறணும்னா கூட சமர்ப்பணம் என்பது நமக்கு தேவையாதுல. இல்லைன்னா கண்டிப்பா நம்மளால அதை அச்சீவ் பண்ணவே முடியாது. there should be a devotion in doing the things actually. so what do you hope to achieve by studying Bhakti Shastri? so யாராவது கையை உயர்த்தி சொல்லலாம். ஸோ பக்தி சாஸ்திரி படிக்கிறதுனால நீங்க என்ன அடையணும்னு நினைக்கிறீங்க? இட் இஸ் யுவர் ஓன் வியூ. ஸோ உங்களுக்கு என்ன இதுல இருந்து இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ்ல இருந்து நீங்க எதை பெறணும்னு நினைக்கிறீங்க? எஸ், மணிமேகலை மாதாஜி, நீங்க வேணா அன்மியூட் பண்ணி சொல்லலாம். வாட் யூ வாண்ட் டு டூ, இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் படிச்சா நம்ம எதை அச்சீவ் பண்ண முடியும், ஸோ இதுல இருந்து என்ன கிடைக்க பெறுவோம் அப்படிங்கிறது உங்க மனசு என்ன சொல்றது? வாட் யூ ஃபீல், வாட் யுவர் கான்சியஸ் டெல்ஸ், நீங்க சொல்லலாம். யாரு வேணாலும் கை உயர்த்தலாம். பிகாஸ் நோ ஒன் இஸ் ரேசிங் ஹேண்ட். அவங்களுடைய நேம் இருக்கிறதுனால நான் எஸ் விஜயகுமாரி. யார் விஜயகுமாரி மாதாஜி சொல்லுங்க. மாதாஜி, இதுல வந்தோம்னா இன்னும் நாங்க எலிவேட் ஆகி போகலாம். அதாவது இத்தனை நாள் நாங்க வந்து ஃபுல்லா மெட்டீரியல்ல தான் இருந்தோம். ஓகே, ஸ்பிரிச்சுவல்ல இப்பதான் பூந்திருக்கோம் நாங்க. இதுல நல்லா வந்து இன்னும் நாங்க அட்டைன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப வந்து எங்களுக்கு இந்த மரண பயம் இதெல்லாம் இல்ல, இப்பவே போயிடுச்சு. இன்னும் நம்ம இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் என்னென்ன ஹெல்ப் பண்ணலாம், எப்படி நம்ம போலாம் அப்படின்ட்டு இதுல எல்லாம் கொஞ்சம் ஆகும். நம்மளுடைய பிஹேவியரும் கொஞ்சம் முந்திக்கு இப்போ நல்லாவே மாறி இருக்கு எங்களுக்கெல்லாம். அது நல்லாவே தெரியுது. இன்னும் நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கணும். இன்னும் நம்மளுடைய இந்த பேட் குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. இப்பதான் எது பேட் குவாலிட்டிஸ்னே தெரியுது. அதெல்லாமே விடணும். இப்ப அதெல்லாம் விட்டுருவோம். இப்ப நாங்க வந்து காஃபி டீ எல்லாம் குடிக்கிறது இல்ல. இதெல்லாம் போக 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 இப்ப நம்ம கொஞ்சம் பியூர் ஆயிட்டு வர்றோம். அதாவது கொஞ்சமா பியூர் ஆயிட்டு வர்றோம்னு தோணுது. இது வந்துட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா பியூர் ஆயிடுவோம். நாங்க வந்து பரந்தாமத்துக்கு ஷூரா போலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. கிரேட் கிரேட் மாதாஜி, ஐ அப்ரிஷியேட் யுவர் கான்ஃபிடன்ஸ்.
தேங்க்யூ. ஜெய் மகாலட்சுமி மாதாஜி, உங்களுடைய கருத்து என்ன? இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் நீங்க வந்து படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நம்பிக்கை கொடுக்கின்றது? நீங்க எதை அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு, நீங்க எதை அடைவீர்கள் இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் படிக்கிறதுனாலன்றது உங்களுடைய நம்பிக்கை என்ன சொல்றது அப்படிங்கறது, உங்க மனசுல என்ன தோன்றதுன்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொன்ன மாதிரி ஆரம்பத்துல நாங்க இருந்த நிலைமைக்கும் இப்பைக்கும் நல்ல வித்தியாசம் எங்களுக்கே தெரியறது. நல்லா வந்து இப்ப அனாவசியமா வெளியில போய் சாப்பிடறதுக்கு பிடிக்கல, எதுலயும் பௌதிக பொருள்கள்ல ஆசை இல்ல, ஒன்லி கிருஷ்ணா ஒண்டிதான். இப்ப இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் படிக்கிறதால இன்னும் நாங்க பக்தியில இன்னும் முன்னேறி இந்த கோலோக பிருந்தாவனத்துக்கு போவோன்ற ஒரு நம்பிக்கை வருது மாதாஜி. கிரேட் மாதாஜி. கிருஷ்ணருக்கு அங்கேயும் போய் சேவை பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை வந்திருக்கு இல்லையா? எஸ். அடுத்து மல்லிகா மாதாஜி, நீங்க கூட சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சின்ன கருத்து நான் சொல்லட்டுமா? இருங்க, எல்லாருக்குமே ஆப்ஷன் கொடுக்கப்படும். So everyone will be given option. வெயிட் பண்ணுங்க. எஸ் மல்லிகா மாதாஜி, நீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் நம்ம இதுவரையும் படிச்ச 4 புக்கு தான் திருப்பியும் படிக்க போறோம். இன்னும் கொஞ்சம் ஆழமா படிக்க போறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா அதுல நமக்கு புரியாத கருத்துக்களை நம்ம புரிஞ்சுக்க போறோம். இது படிச்சு ஒரு டிகிரின்னு ஒண்ணு வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ப்ரீச் ஆகிறதுக்கான தகுதியும் நமக்கு வரும். அப்படி வரும்போது நம்ம இன்னும் நிறைய பேருக்கு அதை வந்து ப்ரீச் பண்ணி இன்னும் நிறைய பேரை இந்த பக்தி வழியில கொண்டு வருவோங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. எஸ் பத்மா மாதாஜி, நீங்க சொல்லுங்க. இப்ப இதுக்காக பிரெஸ்கிரைப் பண்ணிருக்கக்கூடிய 4 புக்ஸையும் திருப்பி படிக்கணும்னு இது கொஞ்சம் முன்னாடியே இருந்தது. இப்போ மீண்டும் ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்காது. அதையும் எஸ்பெஷலி பகவத்கீதையை வந்து திருப்பி படிக்கணும் அப்படிங்கும்போது மீண்டும் அந்த டேஸ்ட் வந்து அது ஒண்ணு. ரெண்டாவது நிறைய நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கொஞ்சம் அப்படியே ஸ்கேட்டர்டா தான் பார்த்துட்டு, இப்போ இனிமே ஆழ்ந்து படிக்கிறதுனால அதை இன்னும் கொஞ்சம் நம்ம மனசுல வச்சு ஃபாலோ பண்றதுக்கு இந்த கோர்ஸ் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும்னு ஐ ஹோப் சோ. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். புஷ்பா மாதாஜி, நீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வரைக்கும் பகவத்கீதை, பாகவதம், ஈசாபனிஸ்து எல்லாமே படிச்சோம். படிச்ச பிறகு என்னை பொறுத்த அளவு வந்து பகவத்கீதையை ஆழமாக படிக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இங்க கிடைச்சிச்சு. இன்னும் ரொம்ப ஆழமா படிக்கணும் அப்படிங்கிற இது இதுல நிறைவேறும். பிசிக்கலி அண்ட் மென்டலி I am strong after entering into this course. இன்னும் வந்து I have to advance more and more to reach Bhagavan. அப்படிங்கிறது எனக்கு I hope I will achieve that. ஓகே. பகவானுடைய கருணையால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கரெக்டா பெறணும்ன்ற அந்த பிரார்த்தனைகளோட உங்களுக்கு அந்த வாய்ப்பு நல்கட்டும் என்று நான் என்னுடைய பிரார்த்தனைகள் மாதாஜி. எஸ் பிரேம மாதாஜி, நீங்க சொல்லுங்க. அதாவது இதற்கு முன்னாடி எல்லா தெய்வங்களையும் வணங்குவோம், எல்லா பூஜைகளும் செய்யணும். வாழ்க்கையில என்ன கோல், நமக்கு என்ன எதை அடையணும் அப்படிங்கிற ஒண்ணுமே தெரியாம இருந்தது. ஆனா சடன்லி இதுல சேர்ந்த உடனே நமக்கு ஒரு இலக்கு கிடைச்சது. என்னன்னா பகவான் தான் முழு முதற் கடவுள் அப்படிங்கிற நமக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதுல இருந்து இப்ப வேற எதுவுமே பிடிக்கிறது இல்ல. அந்த நம்ம இந்த கோலை போய் அடையணும், வேற எதுவுமே வேண்டாம், நம்ம திருப்பி இந்த இதுல வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசையாலதான் நம்ம இன்னும் பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டது மாதாஜி. கிரேட் மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. எஸ் விவேகானந்தன் பிரபு, நீங்க சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. போர்க்களத்துல அர்ஜுனன் குழம்பு இருக்காங்க, மெட்டீரியல் லைஃப்ல நம்ம எல்லாரும் குழம்பு இருக்கோம். பகவானுடைய உபதேசம்ன்ற தெளிவு கிடைக்கும் போது போர்க்களத்தில் அர்ஜுனன் தெரிஞ்ச மாதிரி மெட்டீரியல் லைஃப்ல நம்ம தெளிவோம். ஆனா அது தெளிவடையணும்னா அதுக்கு கொஞ்சம் ஞான பார்வை வேணும். அது பகவானாலதான் அருள முடியும். 18 நாள் கிளாஸ், 18 வார கிளாஸ், பக்தி சாஸ்திரி கிளாஸ், பக்தி சதாச்சார், டிசிப்ளின் கோர்ஸ் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஞான பார்வை தெளிவடையும் போது பகவானுடைய விஸ்வரூபத்தை தரிசிக்க முடியும். விஸ்வரூபத்தை தரிசிக்கும் போது நண்பனா உறவினரா இருந்த பகவான் எல்லாத்துக்கும் மேல வாசுதேவரா இருக்காருன்றத புரிஞ்சிக்க முடியும். எல்லாம் அவர் தான் புரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு எந்த கலக்கமும் இல்லாத தெளிவா அவரிடம் சரணடையும் போது எல்லாமும் கைகூடி வரும். அவருடைய ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரே ஒரு வழி இந்த வகுப்புக்கு தான். அது மூலியமா நம்ம அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது, நீங்க சொல்லித்தர அந்த ஜபமா
அந்த டிசிப்ளின் எல்லாம் கடைபிடிக்கும் போது இன்னும் அதை வந்து முழுமையா முழுமை அடைஞ்சு நல்ல லைஃப் அமையும். அது வந்து இறைவனுடைய அருள் வேணும்னா இந்த வகுப்புக்கு எல்லாம் ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச் பிரபு. உங்களுடைய the views ஒவ்வொருத்தருடைய வியூவும் டிஃபரெண்டா இருக்கு. வெரி நைஸ் டு ஹியர் ஆக்சுவலி. எஸ் கிருஷ்ணா பிரபு, உங்களுடைய வியூ சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நம்ம வந்து பகவத்கீதையை படிக்கும் போதே அது வந்து நாளாக வந்து நிறைய வந்து அதுல வந்து நமக்கு மெசேஜஸ் கிடைக்கும். நம்ம முதல்ல பார்த்த அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அறிவு வளர வளர நம்ம அந்த ஒரு பகவத்கீதை படிச்சு ஒவ்வொரு நூல்களை படிச்சு வரும்போது அந்த நம்ம வியூ டோட்டலா மாறிடும். இப்போ ஒரு இடத்துல தண்ணி வந்து கலங்கி இருந்ததுன்னா அது வந்து எதுவும் பார்க்க முடியாது. அது தெளிய நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் கிளியரா பார்க்க முடியும். அது மாதிரி இது வந்து லைஃப்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்ட். வெரி நைஸ் பிரபு. எஸ் எஸ், ரொம்ப அழகான ஒரு ரியலைசேஷன் நம்ம கிருஷ்ணா பிரபு சொன்னது. எஸ், பகவத்கீதை நாம ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும் பொழுது ஓரளவுக்கு தான் நம்மளால அந்த என்ன சொல்ல வர்றாரு பிரபு பாதா அப்படிங்கறது எல்லாமே பாக்குறதுக்கு சிமிலரா இருந்திருக்கும் நமக்கு, இல்லையா? வார்த்தைகள் எல்லாம் திருப்பி அதை தான் சொல்லியிருக்காருன்னு கூட நமக்கு தோணி இருக்கும். ஆனா நீங்க அதை ஆழமா படிக்க இன்னைக்கு படிச்சுட்டு நாளைக்கு அதே ஸ்லோகத்தை நீங்க திரும்பி படிச்சாக்கா அதனுடைய இன்டெப்த் இன்னும் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எவ்வளவு நீங்க அதை படிக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு வந்து இன்னும் டெப்தா உங்களுக்கு அது என்ன சொல்ல வராரு அங்க நம்ம பிரபுபாதர் அப்படிங்கறது வந்து அழகா உங்களால புரிந்து கொள்ள முடியும். எஸ், தட் இஸ் அ வெரி நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. நீங்க எல்லாரும் கூட இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்க அடைஞ்சிருப்பீங்க. வேற யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? மாதாஜி, ஆக்சுவலி வந்து எனக்கு இதுல எல்லாம் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஆனா நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் வந்து என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டே இருக்கீங்க. நீங்களோ ராதிகா மாதாஜியும். அதாவது என்னன்னா, பகவான் வந்து ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமா தான் ஒருத்தரை இழுப்பார், இல்லையா? சோ நாங்கெல்லாம் ஒரு கருவியா இங்க உட்கார்ந்துருக்கோம். சோ அதனால இந்த கருவி வந்து இன்னொரு கருவியும் சேர்த்து இழுக்கணும், இல்லையா? இட் லைக் எ மேக்னெட். சோ அந்த ஸ்வீட் பாட், அந்த ஈர்க்கும் சக்தி யாரிடத்துல இருக்குன்னாக்கா பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல தான் இருக்கு. அந்த எழுத்துக்களை பார்க்கும்பொழுது நமக்கு அதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தோன்றது, இல்லையா? சோ அதை சொல்ல வைக்கிறதும் அந்த எம்பெருமான் தான். அதனால நமக்கு எல்லாருமே இந்த பாதையில வந்து நல்லபடியா டிராவல் பண்றதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பிரபுபாதருக்கும் நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கலாம். சோ பக்தி சாஸ்திரினுடைய, அதாவது எய்ம்ஸ் ஆஃப் பக்தி சாஸ்திரி, குறிக்கோள், இல்லையா? சோ அதை என்ன சொல்றது பக்தி சாஸ்திரி அப்படிங்கறத வந்து பிரபுபாதருடைய வியூல இருந்து நாம் இங்க பார்க்கின்றோம். ஐ திங்க் இது வந்து அவர் 1970ல நம்ம எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இது எல்லாமே, இல்லையா? ஐ திங்க் யூ மே ஹாவ் ஆல்ரெடி ஹர்ட் தட் இன் ஜனவரி ஆஃப் 1970 we will be holding an exam. இப்ப அப்ப இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆக்சுவலி, ஓகே, among all of our students on this book, எது புக்கு? பகவத்கீதை. and those who will pass will be awarded with the title பக்தி சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் வந்து சொல்லியிருக்கார். அப்பவே இந்த எக்ஸாமினேஷனுக்கான அந்த இதெல்லாமே வந்து அந்த ஸ்ட்ரக்சர், ஸோ வை எதுக்கு அவருக்கு ஃபவுண்டர் ஆச்சாரியா அப்படிங்கிறதுக்கான இதுல இருந்தே நமக்கு நல்லா தெரியணும், இல்லையா? he only formed the ISKCON ஆர்கனைசேஷன். அவர் தான் he only made it. அதோட அது எவ்வாறு அது அமைப்பு அமையணும், ஸ்ட்ரக்சர் ஆஃப் தட் ஆர்கனைசேஷன் எப்படி இருக்கணும்ன்றது எல்லாமே அவருடைய விஷன்ல இருந்து எல்லாத்தையுமே அவர் செய்துட்டு போனார், இல்லையா? தட்ஸ் வை இஸ் த ஃபவுண்டர் ஆச்சாரியா என்றது எதுக்குன்றது நம்ம இதுல இருந்தே புரிந்து கொள்ளணும். நெக்ஸ்ட், வித் தீஸ் எக்ஸாம்ஸ் ஐ விஷ் டு என்கரேஜ் ஆல் மை டிசைபிள்ஸ் டு வெரி கேர்ஃபுல்லி லேர்ன் திஸ் பிலாசபி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், இல்லையா? அவர் என்கரேஜ் பண்றார் எல்லாரையுமே. அப்போ அதாவது அந்த சமயத்துல மாத்திரம் என்கரேஜ் பண்ணல, அவருடைய எழுத்துக்கள்ல இருந்து நாமளும் we should also get encouraged, ஊக்குவிக்கின்றார் நம்மளை எல்லாரையுமே வந்து. ஸோ அண்ட் ஆல் மை டிசைபிள்ஸ் எல்லாருமே அவருடைய டிசைபிள்ஸ் தான் நாம, இல்லையா? வெரி கேர்ஃபுல்லி, ரொம்பவுமே நம்ம வந்து கவனத்தோட இந்த தத்துவங்களை எல்லாம் நாம வந்து படிக்கணும், கிருஷ்ண உணர்வை. பிகாஸ் there are so many preachers required to bring message to all over the corners of the earth, இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல எத்தனை, அதாவது நம்ம நிறைய கான்டினென்ட்ஸ் இருக்கு இப்ப இந்த வேர்ல்ட்ல, இல்லையா? ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் எத்தனையோ உயிர்வாழிகள் எல்லாமே ஞானமற்ற நிலையில இருக்கிறவங்க. நாம எல்லாம் கூட அப்படிதான் இருந்தோம், இல்லையா? சோ என்ன பக்தி உண்டு, ஆனா எதற்கு பக்தி பண்ணுகின்றோம் என்பது தெரியாம தான் நம்ம பக்தி செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா பகவத்கீதை படிச்ச பிறகு நம்ம எவ்வாறு பக்தி செய்ய வேண்டும், எதற்கு பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நாம வந்து தெரிய ஆரம்பிச்சு, நாம யாரு அப்படிங்கலாம் நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். சோ இவ்வாறு இந்த உணர்வெல்லாம் நாம தெரிஞ்ச பிறகு நாம அடைந்த அதே நற்பலனை வந்து
அடுத்தவர் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி நாம எல்லாரும் கூட அடுத்தவங்களும் இதே இன்பத்தை பெறணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தோட நாம இந்த பக்தி சாஸ்திரியை படிக்கும் பொழுது நாமளும் வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்க உபதேசம் பண்ணக்கூடிய அந்த நிலையை நாம அடையலாம். அதுக்காக தான் வந்து ப்ரீச்சர்ஸ் ஆகணும். பிரபுபாதர் வந்து அவருக்கு என்னன்னாக்கா, நான் ஹெல்லுக்கு போனா கூட நான் வந்து ப்ரீச் பண்ணணும்னு தான் நினைப்பேன். அவர் வந்து அந்த மாதிரி அவரால் வந்து மேல வந்து போனா கூட நம்மளால அங்க ஆல்ரெடி வைகுண்டம் கோலோகத்துல எல்லாருமே வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்கள், அங்க போய் அவர் எதுவும் ப்ரீச் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால ப்ரீச் பண்ண வேண்டிய இடத்துக்கு போனாதான் வேறு ஒரு உலகத்துக்கு போனா அங்க ப்ரீச் பண்ணலாம் தான் பிரபுபாதர் நினைப்பார். எப்பொழுதுமே பகவானுடைய நித்திய சேவையில் நாம ஈடுபட்டு இருக்க வேண்டும் என்ற எண்ணம், அடுத்தவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து அவருக்கு இருந்துட்டே இருந்தது. அதுதான் வந்து இங்க சொல்றாரு, பிகாஸ் தெர் ஆர் சோ மெனி ப்ரீச்சர்ஸ் ரிக்வயர்ட் இல்லையா. இப்ப நம்ம இஸ்கான் மேங்களூர்லயே 150 டீச்சர்ஸ் மேல இருக்காங்க. எல்லா லாங்குவேஜஸ் 12 மொழிகள்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 12 மொழிகள்ல 150 நம்ம தமிழ்லயே வந்து 12-13 டீச்சர்ஸ் இருக்கோம் நம்ம வந்து. சோ அதனால இத்தனை ப்ரீச்சர்ஸை வந்து உருவாக்குறது வந்து அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள், குருவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான், அதோட நம்மளுடைய சமர்ப்பணமும் இருக்கணும். அப்பதான் அது எல்லாமே வெற்றியோட வந்து, வெற்றி என்னாக்கா இந்த பக்தி பாதையை அடுத்தவர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது தான் நமக்கு வெற்றி. சோ நம்ம என்ன சொல்ல வரோன்றதை அது பகவான் நிர்ணயிச்சுக்குவார் இல்லையா. நம்ம அங்க என்ன இருக்கோ அதை புரிஞ்சுன்னு நம்ம எடுத்து சொல்றோம், அது எல்லாமே அவர் நம்ம சொல்ல வைப்பார். ஆனா இந்த அசோசியேஷனை எடுத்துட்டு போறதுக்கான கருணை வந்து பகவானிடத்திலிருந்து கண்டிப்பாக நமக்கு வேண்டும். ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தாதான் நம்மளால அதை அடைய முடியும். சோ அதனால ப்ரீச்சர்ஸ் to bring the message to all the corners of the earth. இது வந்து மகா புருஷா அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு லெட்டர், அதாவது ரிப்ளை எழுதியிருக்காரு பிரபுபாதர். எப்போ? லாஸ் ஏஞ்சல்ஸ்ல 7th February 1969 எழுதியிருக்காரு. சோ அதனுடைய பார்ட் அந்த இது எய்ம்ஸ் ஆஃப் த பக்தி சாஸ்திரில மேலும் இன்னும் என்னன்னாக்கா, பகவத்கீதை பர்பட் 8.28 பர்பட்ல. So after the student studies the Vedas under the master for some time, at least from the age of 5 to 20, அதாவது இந்த பிரம்மச்சரியம் டைம் இல்லையா, அந்த less than 25 years 25 வருடங்கள். சோ வேதங்களை எல்லாம் கற்ற பிறகு he may become a man of perfect character. எப்பவுமே சிறு பிராயத்துலதான் நம்ம வந்து நல்ல ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்க முடியும். அப்பொழுது அதாவது 5 விளையாதது 50 விளையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த 5 வயசுல நாம என்னென்ன செய்யறோமோ அது எல்லாமே ஆழமாக பதிந்திருக்கும். அது சோ பிற்காலத்துல அது கொஞ்சம் நம்ம டீவியேஷன் ஆனா கூட மீண்டும் அதே ட்ராக்குக்கு வந்து போய் சேர்ந்துருவாங்க. சோ அதனால இந்த 5 to 20 years அந்த பிரம்மச்சரிய டைம்ல வந்து ஒரு குருக்குள்ள நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னாக்கா, அவர் கேரக்டர் வில் பி எ பெர்ஃபெக்ட் கேரக்டர், அதாவது உத்தமமான ஒரு சுபாவத்தை கொண்ட மனிதராக நம்மளால வாழ முடியும். ஸ்டடி ஆஃப் வேதாஸ் இஸ் நாட் மென்ட் ஃபார் ரிக்ரீஷன் ஆஃப் ஆர்ம் சேர் ஸ்பெகுலேட்டர்ஸ் பட் ஃபார் த ஃபார்மேஷன் ஆஃப் அ கேரக்டர். அதாவது நம்ம வந்து வேத சாஸ்திரங்கள்லாம் படிக்கிறது வந்து உட்காந்து நம்ம வந்து இது பண்றது கிடையாது. அதாவது we are speculators. நம்ம அதெல்லாமே வந்து ஸ்பெகுலேட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா அந்த வேத ஞானத்தை நாம் பயில்வதால் நம்மளுடைய அந்த நம்மளுடைய சுபாவத்தை நாம வந்து நல் மார்க்கத்துல வந்து அமைத்து கொள்ள முடியும். ஒரு நல்ல சுபாவத்தை நம்மளால வந்து you can stick to that character இல்லையா. சோ நல்ல சுபாவம் என்பது நமக்கு சிறு பிராயத்திலிருந்து வந்தாதான் பெரிய, அதாவது வயதான பிறகு கண்டிப்பா வரவே வராது. we should have less than 18 years குள்ள நமக்கு என்னென்ன சுபாவத்தை நம்ம வளர்த்துக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கான மார்க்கும் நமக்கு கிடைக்கும். சோ அப்போ அந்த காலகட்டங்கள்ல வந்து நம்ம we need to mold the kids. அதாவது நம்ம புரிஞ்சுக்கணும் வேல்யூஸ் இன் பக்தி சாஸ்திரி. என்ன நம்ம இதுல இருந்து, அதாவது மாரல் வாட் இஸ் த நமக்கு இதனால இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ்ல நம்ம எதெல்லாம் வந்து வாட் இஸ் த வேல்யூ, நம்ம வாழ்க்கைக்கு கூட ஒரு பயன் என்று உண்டு இல்லையா. வேல்யூஸ், வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் த லைஃப் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ்னுடைய வேல்யூஸ் எல்லாம் என்ன அப்படிங்கறது, அதனுடைய முக்கியத்துவத்தை என்னன்றதை பார்க்க போறோம். டு ஹெல்ப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் அப்ரிஷியேட் த மூட் அண்ட் மிஷன் ஆஃப் ஸ்ரீல பிரபுபாதா இல்லையா. சோ மூட் அண்ட் மிஷன் ஆஃப், அதாவது மூட் அண்ட் மிஷன் இது எங்க படிச்சிருக்கோம் நம்ம, அந்த ப்ரிஃபேஸ்ல படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா. ஒரு கொஷினே இருக்கு, இந்த பகவத்கீதையினுடைய இந்த விளக்கு உரையெல்லாம் எழுதும் பொழுது பிரபுபாதருடைய அதாவது மூட் அண்ட் மிஷன் எப்படி இருந்தது இந்த இயக்கத்தை பற்றி அப்படிங்கிற ஒரு கொஸ்டினே இருக்கு ஆக்சுவலி. ஸோ ஹவு ஹி வாஸ் ஆக்சுவலி என்னக்கா ரொம்பவுமே எந்தூசியாசமோட டிட்டர்மினேஷனோட, அதே மாதிரி வந்து ஒரு மாதிரி பிளஷர், வித் மோர் பிளஷர் he wrote these books actually, பகவத்கீதா as it is. So and to perpetuate that understanding within the ISKCON society இல்லையா.
ஸோ எல்லாருமே ஒரு அதாவது இஸ்கான் அந்த சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தெர் ஷுட் பி எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒத்துழைப்பு, ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிறது இந்த நிலை. இப்போ நம்ம ஜெய் மகாலட்சுமி மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அங்க இருக்கிறவங்க உஷா மாதாஜி ஆல்சோ வாஸ் டெல்லிங், அங்க இருக்கிறவங்க ஒருத்தருடைய ஃபேஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா முகம் சொல்லிக்கிறதே கிடையாது. நமக்கு எல்லாருக்குமே உண்டு முகம் சொல்லிக்கிறது. ஏன்னா we are not in association, அதாவது எப்பவுமே நம்ம அந்த அசோசியேஷன்லயே இருக்கிறது கிடையாது, ஒன்லி ஆன்லைன் கிளாஸஸ்ல இருக்கும். பட் when you go to temple, அங்க இருக்கக்கூடிய அசோசியேஷனே வந்து இட் வில் பி எலிவேட்டிங் யூ a lot. அங்க பக்தர்கள் கூட்டத்தோட பிசிக்கல் அசோசியேஷன், அதாவது அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தோட நாம சேரும்பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே வந்து தூரமாக விலகிறதுக்கான மார்க்கத்தை நாம் அடைய பெறுகின்றோம். ஸோ ஆத்ம சுத்தி என்பது நமக்கு ஈஸியா வந்து கிடைக்க பெறுகின்றது. ஸோ இட் ஹெல்ப்ஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா. இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் நம்ம என்ன கொடுக்கறதுன்னா, நம்ம வந்து இந்த மூடன் மிஷன் ஆஃப் ஸ்ரீல பிரபுபாதா என்னன்றதை வந்து நமக்கு விளக்குகின்றது. இஸ்கான் என்ன நமக்கு வழங்குகின்றது இந்த பக்தி சாஸ்திரி மூலியமா என்பதையும் நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும். அடுத்தது இந்த சாஸ்திரி அசஸ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ ஓப்பன் புக் அசஸ்மெண்ட்னா இப்போ மாடியூல் 1 to 6 வரைக்குமே ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3-4 அசைன்மெண்ட்ஸ்னா கண்டிப்பா இருக்கும். ஸோ பிக் எஸ்ஏ டைப் கொடுப்பாங்க. ஸோ அந்த எஸ்ஏ டைப் கொஸ்டின் வந்து நீங்க வந்து அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிச்சு எந்தெந்த ஸ்லோகம், ஃபார் எக்ஸாம்பிள் பக்தி, இப்போ பக்தி வந்து எல்லா சாப்டர்லயுமே சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பக்தியை பற்றி சொன்ன அந்த ஸ்லோகங்கள் எதுன்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான அசைன்மெண்ட்ஸ் நம்ம எடுத்துட்டு போனோம்னாக்கா அது ஒரு அசைன்மெண்ட். இது வந்து புக்கை பார்த்தே எழுதுறது, இது வந்து பார்க்காம எழுதுறதே கிடையாது. நீட்டா நீங்க வந்து உட்காந்து அதை படிச்சு எந்தெந்த பாயிண்ட்ஸ் இம்பார்ட்டன்ட் அனாலஜிஸ் எல்லாம் இருக்கதான் எழுதி பேப்பர்ல, அதுக்கப்புறம் அதை போட்டோ எடுத்து நீங்க இந்த லிங்க் நேற்று எப்படி டிசைபிள் கோர்ஸ் லிங்க் இருந்தது இல்லையா, அதுக்கு உங்களுக்கு இந்த லிங்க் அப்லோட் பண்றது, அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வேணா அசிஸ்டன்ஸ், ஏன்னா ஏஜ்டு பீப்புளுக்கு வந்து இந்த அசிஸ்டன்ஸ் கண்டிப்பா நம்ம பக்தி சாஸ்திரில உங்களுக்கு அந்த அசிஸ்டன்ஸ் கண்டிப்பா வழங்கப்படும். அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆனா நீங்க எழுத வேண்டியது படிக்க வேண்டியதெல்லாம் உங்களுடைய கடமை. அதே மாதிரி எக்ஸாம் எழுதும் பொழுது கூட யாருக்காவது முடியாத பட்சத்துல வந்து அவங்களுக்கு வந்து எழுதுறதுக்கான சப்போர்ட் அந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டா கூட வாலண்டரி சப்போர்ட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதனால தைரியமா நீங்க வந்து இந்த ஓப்பன் புக் அசஸ்மெண்ட், ஸோ நம்ம எழுதக்கூடிய எல்லாமே வந்து 65% மார்க் வந்து இப்போ 100 மார்க்னாக்கா 6 சாப்டர் சேர்ந்து ஒரு மாடியூல் இல்லையா. நான் ஒரு மாடியூல் மொத்தமே பகவத்கீதை வந்து ஒரு மாடியூல், 4th மாடியூல் வந்து ஒரு சப்ஜெக்ட், அதாவது NOI, அதே மாதிரி 5th வந்து NOD, 6th வந்து ஈஷோபனிஷத். இந்த மாதிரி 6 மாடியூல்ஸ் கொண்டதுதான் இந்த என்டையர் இந்த பக்தி சாஸ்திரி. ஸோ இதுல வந்து நம்ம ஒரு மாடியூல்ல வந்து நம்ம ஓப்பன் புக்ல வந்து 65% ஆஃப் மார்க்ஸ் எடுத்துக்கிறோம். அடுத்து க்ளோஸ் புக் அசஸ்மெண்ட் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கிற பிரகாரம் 2 லைன் ஆன்சர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 12 கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க, 10 கொஸ்டின்ஸ் வந்து எழுத வேண்டியிருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு பிக் கொஸ்டின் என்னாக்கா ஒரு 800 ஐ திங்க் சம் ஃபியூ வேர்ட்ஸ், அதாவது 100 or 200 வேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பேஜ் நிறைய எழுத வேண்டியிருக்கும் ஒரு டாபிக். ஸோ அந்த மாதிரி ஒரே ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் கொடுப்பாங்க, அதுல ஒரு கொஸ்டின் நீங்க எழுத வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த அசஸ்மெண்ட் வந்து 20% தான் எடுத்துக்குவாங்க, 20 மார்க்ஸ். அதுக்கு அது 65 மார்க்ஸ், இது 20 மார்க்ஸ். அடுத்து அந்த 65 மார்க்ஸ்ல பாஸ் மார்க் 50 மார்க் எடுக்கணும். ஏன்னா அது பார்த்தே எழுதுறதுனால படிச்சு நீங்க பார்த்து எழுதணும். இதுல வந்து 65% 20 மார்க்ஸ்ல வந்து 65%னாக்கா 13 மார்க் எடுத்தாலே பாஸ் நீங்க. ஆனா மெமரைசேஷன், ஸோ இப்போ வந்து இதுக்கு ராதிகாமா ஒரு ஐ திங்க் ஷி ஹஸ் ஹேவ் எ பிளான் ஹவு டு மெமரைஸ் வர்சஸ், அதாவது ஒரு மாடியூல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 to 12 ஸ்லோகாஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ல வந்து ஒரு 10-12 ஸ்லோகங்கள் இருக்கும் மனப்பாடம் பண்ண வேண்டியது. ஸோ அதை வந்து நீங்க வந்து அந்த வேர்சஸ் மெமரைஸ் பண்ணி அதுக்கு வந்து மீனிங் சொல்ல வேண்டியிருக்கும். அப்படியே அதாவது ஜூம் கால்லயே நம்ம வந்து வி நீட் டு க்ளோஸ் இட். அதுக்கு தான் ராதிகாமா ஒரு கிளாஸ்லயுமே நம்ம வீக்லி 1 ஸ்லோகம் வந்து மெமரைஸ் பண்ண சொல்லலாம். ஸோ தட் வி வில் பி ஏபிள் டு டேக் இட் அப். அப்போ ஈஸியா நமக்கு வந்து அசஸ்மெண்ட் வந்து பண்ணிக்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு இதுவா சொல்லியிருக்காங்க. ஐ ஃபீல் தட் இஸ் ஆல்சோ எ நைஸ் திங். ஸோ தட் எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்லோகம் படிச்சுட்டு வர்றது அவ்வளோ பெரிய சிரமமா இருக்காது இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம அசஸ் பண்ணிட்டே போயிடலாம். அதுக்கு வந்து 10% மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து அட்டெண்டன்ஸ் வந்து 5%. நீங்க வந்து
நீங்க வந்து கண்டிப்பா இதுல வந்து 50% ஆஃப் பாஸ் மார்க் வந்து 50%. சாதன ஷீட்டும் வந்து அதாவது டெய்லி நீங்க 16 ரவுண்ட்ஸ் பண்றீங்களா அப்படிங்கிறது வந்து சாதன ஷீட் வந்து வீக்லி ஒன்ஸ், இப்போ வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஐ திங்க் டெய்லி நீங்க அதை ஃபில் பண்ணிக்கிட்டே சப்மிட் பண்ணிட்டே வரணும் நீங்க. ஸோ யூ நீட் டு டூ தட். வித்தவுட் சப்மிஷன் நீங்க சாதனை பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அடுத்து கிளாஸ் பார்ட்டிசிபேஷன். நீங்க இப்ப நிறைய பேர் உங்களுடைய வியூஸ் எல்லாம் சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். ஸோ யூ நீட் டு ஹேவ் ஜென்ரல் ஆட்டிடியூட். இது எல்லாமே வந்து தே வில் பி கன்சிடரிங். ஸோ இதுதான் வந்து அசஸ்மெண்ட். இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ஓப்பன் புக் அசஸ்மெண்ட்ஸ் நீங்க கண்டிப்பா எழுத முடியும். க்ளோஸ் புக் எல்லாமே 2-3 வரி எழுதுறது உங்களுக்கு ரொம்ப சுலபம் தான். மெமரைசேஷன் ஆஃப் ஒரு வர்ஸ் வந்து ஒரு வாரத்துக்கு நீங்க கண்டிப்பா ஒரே ஒரு வர்ஸ் மட்டும் படிச்சுட்டு வந்து we can take it up. ஓகே. ஸோ அந்த மாடியூல்ல எத்தனை ஸ்லோகம் இருக்கோ அத்தனை ஸ்லோகத்திலேயே வந்து வாரத்துக்கு ஒன்று பண்ணாலே வித்தின் 4-5-6 வீக்ஸ்ல வந்து நம்ம we can close that actually. ஓகே. ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்து அசஸ்மெண்ட். இப்படிதான் நம்ம வந்து கொடுப்போம். அடுத்து இந்த ஓப்பன் புக் அசஸ்மெண்ட் கைட்லைன்ஸ் எல்லாம் எப்படி, பிரசன்டேஷன் அண்ட் ஸ்டைல்ஸ், லீவ் ரூம் ஆன் த பேஜஸ் ஆன் த ஃபார் த கமெண்ட்ஸ். அதாவது நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். நம்ம அசஸ்மெண்ட் எழுதுறோம்னாக்கா கீழே ஒரு இடம் கொடுக்கணும். அவங்க எவாலுவேஷன் பண்ண பிறகு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, எழுதிருக்கீங்க, வாட் ஆர் த குட் திங்ஸ் யூ ஹவ் ரிட்டன், அதாவது குட் பாயிண்ட்ஸ் ஹைலைட்டட், எதை மிஸ் பண்ணிருக்கீங்க, எதற்கு இவ்வளவு மார்க் கம்மியாச்சு அப்படிங்கிறதையும் வந்து தே வில் பி ஏபிள் டு நோட்டிஃபை. ஸோ அதுக்காக கொஞ்சமா ஸ்பேஸ் நம்ம விடணும். டிவைட் த எஸ்ஏ இன்டு செக்ஷன்ஸ் அண்ட் பேராகிராஃப்ஸ் இல்லையா? அதாவது புல்லட் பாயிண்ட்ஸ் ஆர் அக்செப்டபிள். ஆப்ஷனலி கிவிங் ஹெட்டிங்ஸ், ஒரு டைட்டில் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லோகம். ஸோ நம்ம வந்து ஒரு எஸ்ஏ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஃபர்ஸ்ட் 5-6 சாப்டர்ல இருக்கக்கூடிய எஸ்ஏஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 சாப்டர்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் சாங்கிய யோகா மேல உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஞான யோகத்தினுடைய இதை பத்தி நீங்க எழுதுங்கன்னு கொடுத்தாக்கா இந்த 11th ஸ்லோகத்துல இருந்து 30th ஸ்லோகம் வரைக்கும் நீங்க கவர் பண்ணுவீங்க. அதுல எதெல்லாம் ஹைலைட்டட், ஃபார் எக்ஸாம்பிள் சிதாதிர் முனி அவருடைய குவாலிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கறது வந்து டைட்டில் போட்டு நீங்க நீட்டா புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதணும். ஸோ ரொம்ப ஸ்டோரி எல்லாம் எழுதவே வேண்டாம். நோ நீட் டு ரைட் ஸ்டோரி. கிவ் நீட்டா வந்து பாயிண்ட்ஸ் கொடுங்க போறோம். புக்கை பார்த்து எழுதுறதா ஹவு டு யூ பிரசன்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபாலோ எ சீக்வென்ஷியல் டெவலப்மெண்ட், அதாவது ஃப்ளோ கரெக்டா வரணும். ஒன்னு முடிஞ்சா அடுத்து அதனுடைய கண்டினியூட்டி வர மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக் முன்னாடி வீக் வந்து நான் இந்த 3rd மாடியூல் அசஸ்மெண்ட் எழுதினேன் நான். பட் ஐ டிடன்ட் டூ தட் மச் கிரேட், அதை கூட நான் சொல்லணும். ஸோ அதுல வந்து என்ன கொடுத்துருந்தாங்கனாக்கா பக்தி, அதாவது சாரி டிவோஷனல் சர்வீஸ். ஐ திங்க் கொஷின் வந்து ஒரு நிமிஷம் இருக்கு, நான் அந்த கொஷினே உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஸோ தட் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? எஸ், ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் நான். இதெல்லாம் தான் கொஷின்ஸ் இருந்தது. டைமண்ட் ஆன் இந்த மாதிரி ஓப்பன் 8 out of 10 இந்த மாதிரி கொஷின்ஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து எக்ஸ்பிளைன் த என்டாங்கிள்மெண்ட் ஆஃப் லிவிங் என்டிட்டி இன் த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர்ஸ் வித் ரெஃபரன்ஸ் டு சான்ஸ்கிரிட் ஃப்ரேசஸ் அனாலஜிஸ். ஸோ அதாவது 13.20ல இருந்து 23 ப்ளீச்சிங் அப்ளிகேஷன் இப்படி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து நீங்க வந்து க்ளோஸ் புக் ஒரு அனாலஜி மாதிரி நீங்க வந்து அது படிச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பக்தியை பத்தி எங்கெங்க சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ஸ்லோகம் கவர் ஆகுது. ஸோ நம்ம வந்து ஒரு மோட்சத்துக்கான ஒரு இதுல போகணும் அப்படின்னாக்கா, டிவோஷனல் சர்வீஸ்ல போகணும்னா லிபரேஷனுக்கு வந்து 13th அத்தியாயத்துல வந்து நமக்கு வந்து 20 குவாலிட்டிஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா? நான் அந்த ஆன்சர் தான் நான் எழுதினேன். இந்த கொஷின் இல்லை, இன்னொரு கொஷின் ஆக்சுவலி. ஸோ அந்த கொஷின்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, ஸோ நம்ம வந்து வாட் ஆர் த திங்ஸ் வி நீட் டு, நமக்கு பேசிக் குவாலிட்டிஸ் நமக்கு என்ன தேவை இல்லையா, அதை பத்தியான அந்த இது விளக்கம் வரணும். அதுக்கு அடுத்து 16th சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து 26 குவாலிட்டிஸ், டிவைன் குவாலிட்டிஸ். இது எல்லாமே மோட்ஸ் ஆஃப் எஸ் அதாவது டிரான்சிடென்ட் ஆஃப் மோட்ஸ், எவ்வாறு நம்ம வந்து சத்வம் ரஜம் மற்றும் இந்த மாதிரி நிலையில இருந்தாலும் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய நிலையை நம்ம எவ்வாறு அடையிறதுனாக்கா, அதுக்கு பேசிக்கலி நம்ம எவ்வாறு அடைய முடியும், நம்ம கண்டிப்பா அந்த
என்னது டிவைன் குவாலிட்டிஸ் நமக்கு கண்டிப்பா தேவை இல்லையா? ஸோ இந்த மாதிரியான இதெல்லாமே நம்ம வந்து அந்த ஸ்லோகங்களை வந்து முடிச்சு அதுக்கப்புறம் 18th சாப்டர் வரும்பொழுது நம்ம வந்து பகவானுடைய இந்த மன்மனா பவ பக்தோ அதையும் நம்ம வந்து கவர் பண்ணி அடுத்து வந்து நீங்க வந்து சர்வ தர்மா பரித்யஜ்ஞா எல்லா தர்மத்தையுமே வந்து விட்டு பகவான் என்றது சரணாகதி அடையும் பொழுது நம்ம வந்து இந்த எல்லாமே அவர்தான் என்று நினைச்சு நம்ம செய்யும் பொழுது இந்த மாதிரி அந்த ஃப்ளோ வந்து நீங்க வந்து எடுத்துட்டு வந்து நீங்க எழுத வேண்டியிருக்கும். ஓகே, ஸோ அது வந்து ஒரு சின்ன டாபிக்கா தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க எக்ஸாம்ல வந்து. ஓப்பன் புக்கு வந்து நீங்க தான் பார்த்து இதை வந்து ஒன்னொன்னா படிச்சு நீங்க இதை வந்து தரோ ஸ்டடி இதுக்கு நீங்க இது நாள் வரைக்கும் படிச்ச மாதிரி இருக்காது. யூ நீட் டு ஸ்டடி வெல். ஸோ அதனால ஃபார் சீக்வென்ஷியல் டெவலப்மெண்ட் ஆஃப் கான்செப்ட்ஸ் வந்து நீங்களே தான் வந்து யூ நீட் டு. ஸோ அப்பதான் உங்களுக்கு அது ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் எப்படி செய்ய முடியும், உங்களுடைய பர்சனல் அப்ளிகேஷனுக்கு அதை எப்படி உபயோகப்படுத்த முடியும், இது எல்லாமே வந்து உங்களால கண்டிப்பா இது பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது அதை நீட்டா ஒரு நோட் புக்கே எழுதி வச்சுக்கோங்களேன், எழுதிண்டே வந்துக்கோங்க. நீங்க அந்த அசைன்மெண்ட்ஸ் எழுதுறது கூட ஒரு நோட் புக்ல வைங்க, அப்பதான் யூ வில் நாட் மிஸ்பிளேஸ் எனிவேர். இல்ல நீங்க சிஸ்டம்ல டைப் பண்ணி வச்சுக்கோங்க, அதை அப்படியே நீங்க வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். சிஸ்டம் இருக்கிறவங்க சிஸ்டம்ல டைப் பண்ணி அழகா அப்லோட் பண்ணிக்கோங்க. இன்க்ளூட் இன்ட்ரோடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன் எப்பவுமே வந்து முன்னுரை முடிவுரை இது கண்டிப்பா. ஸோ ஹவு யூ ஆர் பிளானிங் த டிவிஷன்ஸ், அடுத்து அந்த டிவிஷன்ஸை பத்தி நீட்டா எழுதுறது, அதுக்கப்புறம் ஃபைனலி கன்க்ளூஷன் எது இருக்கும்னாக்கா கொஷின்ல என்ன கேட்டிருக்காங்களோ அதை வந்து நம்ம கன்க்ளூட் பண்ற மாதிரி இருக்கணும். ஸோ இப்படிதான் வந்து கைட்லைன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அசஸ்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஃபோக்கஸ். ரைட் a focused and concise response responding to the questions. அதாவது கொஷின் என்ன கேட்டிருக்காங்களோ அதற்கான பதில் வந்து ப்ரிசைஸா ரிலவெண்டா நம்ம வந்து டு த பாயிண்ட் கொடுக்கணும். நம்ம வந்து அவாய்ட் அடிஷனல் irrelevant philosophical information. அதாவது தேவையற்ற இதெல்லாமே வந்து நாம கொடுக்க கூடாது. ஸோ டோன்ட் ரைட் டூ மச்சா எழுதணும்னு நினைக்க கூடாது. ரிலவெண்டான அந்த பதில்கள் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். டு நாட் எக்ஸீட் த வேர்ட் லிமிட். அவங்க இத்தனை வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் 1000 வேர்ட்ஸ் எழுதுங்கனாக்கா அட்லீஸ்ட் ஒரு 1100 வேர்ட்ஸ் அப்படி வந்தா கூட நோ இஷ்யூஸ். 1000 வேர்ட்ஸ் கேட்டதுக்கு வந்து 2000 வேர்ட்ஸ் எழுதக்கூடாது. ஸோ டோன்ட் டூ தட் ஆக்சுவலி இல்லையா? ஸோ நம்ம வி நீட் டு ஃபாலோ. அடுத்து இன்னும் கோட் வித் எக்ஸாக்ட் ரெஃபரன்சஸ் கொடுக்கணும் இல்லையா? அனாலஜிஸ் இருந்தா அனாலஜிஸ், அதுக்கப்புறம் சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் த கோட்ஸ் இல்லை, அது எல்லாமே வந்து முக்கியத்துவம். சில இடத்துல வந்து தட் சுனு அப்படின்னு சொல்லிட்டு கூட அதுக்கு வந்து ரொம்ப இட் இஸ் எ சிக்னிஃபிகண்ட் வேர்டுன்ட்டு நம்ம பிரபுபாதர் வந்து பர்பட்ல இருந்தா சொல்லியிருப்பார் நமக்கு இல்லையா? ஸோ அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம எழுதணும். அதுக்கு அனாலஜிஸ் அதையும் பாருங்க, ஓமைகள் எல்லாம் நம்ம எழுதணும். ஸோ ஸ்பெசிபிக் வர்சஸ் அதை நம்ம அங்கேயே வந்து எழுதலாம். ஸ்லோகா நம்பர் 5 அதாவது 8.5 அப்படிங்கிறதையும் நீங்க எழுதலாம். ஸோ தட் ரெஃபரன்ஸ் வில் ஹெல்ப் யூ. நாளைக்கு நீங்க கூட வந்து திருப்பி படிக்கும் பொழுது வந்து ஸோ எழுதலாம். டோன்ட் இன்க்ளூட் லாங் கோட்ஸ் வித்தவுட் எனி எக்ஸ்பிளனேஷன். வெறுமனே கோட்ஸ் மட்டும் எழுதிட்டு அதுக்கான விளக்கத்தை எழுதாம நீங்க விடுக்க கூடாது இல்லையா? ஸோ கோட் கொடுத்தீங்கன்னாக்கா அதை பத்தி அது எதற்காக அதனுடைய முக்கியத்துவம் என்னன்றதை வந்து நீங்க நீட்டா வந்து எழுதணும். அடுத்து orientation lesson objectives shared with each other what we hope to achieve by studying Bhakti Shastri. ஸோ அதாவது இப்ப நம்ம இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ்ல நம்ம என்னென்ன படிச்சோம், ஸோ இந்த பக்தி சாஸ்திரியை வந்து நம்ம செய்யறதுனால நம்ம எதையெல்லாம் நம்ம வந்து எதை அடைய முடியும் என்பதை வந்து படிச்சோம். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூம் நார்ம்ஸ் பத்தி படிச்சோம் இல்லையா? அடுத்து வந்து டிஸ்கஸிங் இந்த கோர்ஸ்னுடைய எய்ம்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் படிச்சோம். ஸ்கில்ஸ் வேல்யூஸை பத்தி படிச்சோம். நாலேஜ் கெய்னிங்கை பத்தி படிச்சோம். அடுத்து நம்ம வந்து இதனுடைய பெனிஃபிட்ஸ், இதனால நம்ம ஃபியூச்சர்ல ஒரு ப்ரீச்சர் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம வந்து கிடைக்க பெறுவோம் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த ஓவர்வியூல படிச்சோம். அடுத்து கைட்லைன்ஸ் எல்லாமே நம்ம வந்து எப்படி நாம இந்த கோர்ஸை வந்து அட்டென்ட் பண்ணணும், எவ்வாறு நம்ம வந்து எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ ஐ எம் வெரி much stressing at this point that all my students shall be very much conversant with philosophy of Krishna consciousness. இது பிரபுபாதர் அவர் சொல்லியிருக்கிறது ஆக்சுவலி. அதாவது அவருடைய டிசைபிள்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ், இங்க டிசைபிள்ஸா கூட சொல்லல, அதாவது சாஸ்திரி பக்தி சாஸ்திரி கோர்ஸ்னாலே நம்ம எல்லாருமே இப்ப ஸ்டூடெண்ட் இல்லையா? சோ நம்ம ஸ்டூடெண்டா இருக்கும் பொழுது அவர் வந்து என்ன எதிர்பார்க்கின்றார், நாம் எல்லாருமே இந்த தத்துவத்துல இந்த கிருஷ்ண உணர்வு என்னும் தத்துவத்துல வந்து நம்ம வெல் வேர்ஸ்டா இருக்கணும். அதுல வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பிலாசபில நம்ம என்னைக்குமே தப்பு பண்ணக்கூடாது. அண்ட் தட் தே ஷுட் ரீட் அவர் புக்ஸ் வெரி டெலிகென்ட்லி இல்லையா?
ஸோ அதை வந்து நம்ம வந்து உன்னிப்பா கவனத்தோட நம்ம வந்து அதை படிக்கணும். அட்லீஸ்ட் 1 or 2 hours டெய்லி டு ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் தி சப்ஜெக்ட் மேட்டர் ஃப்ரம் வெரைட்டிஸ் ஆஃப் ஆங்கிள்ஸ். நம்ம கிருஷ்ணா பிரபு சொன்ன மாதிரி எஸ் டெய்லி 1 or 2 hours படிக்கும்பொழுது இன்னைக்கு படிச்ச ஸ்லோகம் நாளைக்கு மீண்டும் அதை படிச்சோம்னா ஒரு வாட்டி இன்னும் டெப்தா நமக்கு புரியக்கூடிய அந்த வெவ்வேறு ரூபங்கள், அதாவது மார்க்கத்திலிருந்து ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் இருந்து நம்ம இதை புரிஞ்சணும்னாக்க இன்னொரு வியூஸ்ல பார்க்கும்பொழுது நமக்கு இன்னொரு கருத்தும் நமக்கு அதுல இருந்து நமக்கு விளக்கம் வரும். உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு பகவான் அதை வந்து புரிஞ்சுக்க கூடிய அந்த மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா நாம வந்து முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும் இல்லையா? we need to endure actually. நாம அதை முயற்சி செய்யாம அதை நம்ம வந்து கண்டிப்பா அடையவே முடியாது. ஸோ இதுதான் வந்து ஓரியன்டேஷன் கிளாஸ் பத்தி நம்ம இந்த பிரசன்டேஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா கேட்கலாம். எனி டவுட்ஸ்? ஏதாவது டவுட்ஸ்? புக்ஸ் வந்து தமிழ்ல கிடைக்குமா? இங்கிலீஷ் தான் பயங்கர பிரச்சனை. புரியல. எந்த லாங்குவேஜ் மாதாஜி? எது மாதாஜி? இப்ப எழுதுறதெல்லாம் எந்த லாங்குவேஜ்ல நாங்க எழுதணும் அசஸ்மென்ட்? நீங்க வந்து இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லயும் எழுதலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அது. ஓகே, யாருக்குமே இங்க வந்து இது கிடையாது. நோ அப்ஜெக்ஷன். இங்கிலீஷ் ஆர் தமிழ் எது வேணாலும் எழுதலாம். ஓகே, எஸ். இங்கிலீஷ்ல வருமா கேள்வி மாதாஜி? பைலிங்குவல் வரும், பைலிங்குவல் கொடுப்போம். ஓகே, எப்படி இது வரைக்குமே நீங்க வந்து பைலிங்குவல் தான் எழுதிருக்கீங்க, அதனால வந்து பைலிங்குவல் வந்து கொடுப்போம் நம்ம. ஸோ நீங்க அதை பைலிங்குவல் வந்து படிச்சு நீங்க வந்து யூ கேன் ரைட் ஆக்சுவலி. ஓகே, திஸ் இஸ் அபவுட் த ஓரியன்டேஷன். எஸ் ராதிகாமா, ஒரு நிமிஷம். மேம், கேன் யூ மேக் மீ தி கோ-ஹோஸ்ட் ஆல்சோ? 100%. புக்ஸ் வந்து ஐ திங்க் நாங்க இப்ப இந்த கோர்ஸ் மெட்டீரியல் வந்து ஷேர் பண்ணுவோம் நாங்க. ஸோ அப்ப நாங்க உங்களுக்கு கண்டிப்பா இது அதுல் கிருஷ்ணா பிரபுது நான் ஷேர் பண்ண மாட்டேன். கண்டிப்பா நம்மளுடைய இஸ்கான்தே வந்து இங்கிலீஷ் மெட்டீரியல் வந்து ஃப்ரம் 5th chapter இருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னும் ரெடி பண்ணல. சோ அது பார்க்கலாம். மாதாஜி ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கோர்ஸ் மெட்டீரியல்ன்றது தமிழ்ல எப்படினாலும் இல்ல நம்ம கிட்ட இப்போதைக்கு. சோ அந்த பிரசன்டேஷன் வந்து we will check with பண்ணலாம். ஆனா அந்த இங்கிலீஷ்ல இருக்கிற பிரசன்டேஷன் அது we can share. அது வந்து 5th chapterல இருந்து இருக்கிறது வந்து கண்டிப்பா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து இல்ல நம்ம கிட்ட அதுல் கிருஷ்ணா பிரபுஜியோட பிபிடிஸ் தான் நம்ம படிச்சிட்டு. இதெல்லாம் தமிழ்ல தான் நாங்க படிச்சிட்டு இருக்கோம். என்ன மாதாஜி? புரியல எனக்கு. விஜயகுமாரி மாதாஜி நீங்க பேசலாம். அன்மியூட்ல தான் இருக்கீங்க, பேசுங்க. இந்த கேள்விகள் எல்லாம் தமிழ்ல கிடைக்குமா? எஸ் கண்டிப்பா கிடைக்கும். ஓகே மாதாஜி. உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ரெண்டு லாங்குவேஜ்லயும் கொடுப்போம் மாதாஜி. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிபிடி கண்டென்ட் மாத்திரம் தான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நீங்க ஜஸ்ட் அதை காப்பி பண்ணி கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல போட்டா உங்களுக்கு ஈக்குவலன்ட் தமிழ் வந்துரும் மாதாஜி. ஸோ யூ கேன் சிட் அண்ட் ரீட் ஆக்சுவலி. ஓகே, இப்போ இங்க டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கு there are no people, I should tell that, வாலண்டரியா. அதனாலதான் நம்ம இப்போ அதை வந்து கன்வெர்ட் பண்றது கஷ்டம். நீங்க எல்லாருமே பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ். நீங்க ஏதாவது இஃப் யூ ஆர் ஏபிள் டு வாலண்டியர் ஃபார் திஸ் ஃபீல் ஃப்ரீ. சோ நீங்க வந்தீங்கன்னா முன்னாடி கொடுத்த கொஸ்டின் கூட சிலதெல்லாம் எனக்கு வார்த்தை புரியல, அதெல்லாம் கூகுள்ல போட்டு தான் பார்த்து தமிழ்ல தான் எழுதி வச்சிருக்கேன். அதான், அதனாலதான் உங்களுக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னாக்கா ஸோ ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ. அண்ட் தென் சொன்னீங்கன்னாக்கா நான் ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு வில் ஷேர் த பிபிடிஸ் உங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுவாரு. அது அதுல் கிருஷ்ணா பிரபுதியோட முதல் 4-5 chapters வரைக்குமே நம்மளால ஷேர் பண்ண முடியாது. ஆனா நம்ம இஸ்கான் கண்டென்ட் கண்டிப்பா 5th chapterல இருந்து நான் கண்டிப்பா ஷேர் பண்றேன். அது வேணா நான் இப்பயே கூட ஷேர் பண்றேன். யூ ஸ்டார்ட் டூயிங் த டிரான்ஸ்லேஷன் ஒர்க் ஸோ தட் அப்ப நம்ம 5th chapter படிக்கும்போது அது யூஸ் ஆகலாம். ஓகே, ஸோ இந்த 4 chapters வரைக்குமே வந்து இல்ல. ஏன்னா இவர் பிராண சைத்தன்யாவே 5th chapter அப்படிதான் வந்தாரு. அதனால அவர் வந்த பிறகுதான் இந்த பிரசன்டேஷன்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் வி வர் ரீடிங், புக் ரீடிங் தான். நம்ம எப்படி level 2ல படிச்சோமோ அந்த மாதிரி தான் படிச்சோம் நாங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு இப்ப இந்த பிரசன்டேஷன் யூஸ் பண்றதுக்காவது கிடைச்சிருக்கு. நம்ம எங்களுக்கு அது கூட அப்ப இல்ல. வி ரெட் நாங்க அப்ப 8 மணி நேரம் எழுதணும் ஓபன் புக் க்ளோஸ் புக் டெஸ்ட் எல்லாம். ஸோ காலையில 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 8 மணிக்கு சப்மிட் பண்ணோம் நாங்க. அவ்வளோ பெரிய லென்த்தி கொஸ்டின்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம். ஆனா இப்போ இந்த வாட்டி ஷார்ட் பண்ணிட்டாங்க. ஒன்லி க்ளோஸ் புக் கொஸ்டின்ஸ். உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேங்க்கும் உங்களுக்கு ஷேர் பண்றேன் நான். அதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கான இப்ப எப்படி நீங்க ஈஷோ இதெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் படிச்சீங்க இல்லையா, அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் இருக்கு. உட்காந்து நீங்க வந்து நீட்டா வந்து அதுக்கு ஆன்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாமே பிரபுபாதருடைய அந்த எழுத்துக்கள்ல தான் இருக்கு, பர்பட்ல தான் இருக்கு, பொருளுரை மற்றும் மொழிபெயர்ச்சி இதுல தான் இருக்கு.
அதனால நீங்க அதை பார்த்து நீங்க ஈஸியா எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, எங்கெங்க என்ன ஆன்சர்ன்னு நீங்க நோட் பண்ணி வச்சிருந்தாலே போறோம். அதுக்கு விளக்கங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அது மட்டுமே படிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு க்ளோஸ் புக் क्वेश्चंस நீங்க எழுதிடலாம். ஓகே, டியூரேஷன் ஆஃப் கோர்ஸ் எத்தனை மந்த் மேடம்? இது எப்படி 1.5 இயர் ஆயிடும்ல ராதிகா? டார்கெட் டைம் வந்து 1 இயர் சொல்லிருக்காங்க. பட் எல்லாம் ஓகே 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 1.5 இயர் ஆயிடும். 1.5 இயர் ஆயிடும் மாதாஜி. இப்ப செப்டம்பர்னாக்கா இப்ப அடுத்த செமஸ்டர் செப்டம்பர் அட்டெண்ட் ஏதாவது வருதுங்களா? செமஸ்டர் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் அதாவது ஓவர் ஃபர்ஸ்ட் மாடியூல் 6 அத்தியாயம் ஆன பிறகு உங்களுக்கு எக்ஸாம் இருக்கு. ஓகே ஓகே அதுதான் கேட்டேன். ஓகே, சோ இதுல ஒண்ணு என்னன்னா, இன்னைக்கே ஒரு ஸ்லோகத்தோட ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரு ஹோம்வொர்க் கொடுக்குறேன். எதுக்கோசரம் இந்த பிளான் நானும் தனேஸ்வரி மாதாஜி பேசிட்டு எந்த ஏரியாலாம் as ஸ்டூடெண்ட்ஸ் நாங்க சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணோமோ அந்த ரிலாக்ஸ் பண்ணோன்றதாலதான் இதெல்லாம் கேட்கிறோம். சோ என்ன ஆச்சுன்னா, எங்களுக்கு வந்து 6th மாடியூல் அப்போ கரெக்டா ஸ்லோகம் ரிலீஸ் பண்ணாங்க. 10 ஸ்லோகம் எங்களால மேனேஜ் பண்ணவே முடியல. ரைட், ஏன்னா நம்மளுக்கு கான்டாக்ட் இல்லை. அண்ட் ரெண்டாவது வந்து நம்ம 3rd மாடியூல் எழுதுறதுக்குள்ள நம்மளுக்கு பகவத்கீதா தெரிஞ்சிடும். பட் ஃபர்ஸ்ட் மாடியூல் அப்போ நம்மளே திணறோம் ஒண்ணு. அதனால வந்து என்ன பிளான் போட்டிருக்கோம்னா, ஒரு ஸ்லோகா டெய்லி, அதாவது கிளாஸ் வீக்லி ஒரு நாள் 5 பேரு வந்து நான் சாண்ட் பண்றேன், ஃபாலோ பண்ணி நீங்க சாண்ட் பண்ணுங்க. ஆனா ஒருத்தரும் ஒரே ஒரு ஹெல்ப் தான் வேணும். டெய்லி ஒரு நாள் ஒரு தடவை அந்த ஸ்லோகத்தை நீங்க எழுதுங்க. சோ நம்ம நெக்ஸ்ட் மண்டே மீட் பண்றதுக்குள்ள 7 தடவை நீங்க அந்த ஸ்லோகத்தை எழுதிருப்பீங்க. ஆனா ஒரே நாள் உட்காந்து சண்டேயே 7 தடவை எழுதாதீங்க. டெய்லி ஒரு தடவை வந்து அந்த ஸ்லோகத்தை எழுதுங்க. உங்களுக்கு அது வசதியா இருந்தா அது பண்ணலாம். இல்ல 1 வீக்ல நீங்க வந்து 700 ஸ்லோகம் எழுத விரும்பினீங்கன்னா 700 ஸ்லோகம் எழுதலாம். எது கன்வீனியன்ட் மாதாஜி? சைலண்ட் ஆயிட்டீங்க. ஒரே ஒரு ஸ்லோகம், டெய்லி ஒண்ணு இல்ல, ஒரு ஸ்லோகம் டெய்லி 7 தடவை எழுதணும். அது இன்னைக்கு என்ன ஸ்லோகம்ன்றத நான் மேம் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓகே, அப்புறம் இந்த ஃபார்ம் வந்து கூகுள் ஃபார்ம் போட்டிருக்காரு கிருஷ்ணா பிரபு. சாதனை சார்ட் வந்து உங்களுக்கு அந்த குரூப்ல போடுவாங்க. அந்த குரூப்ல நீங்க சப்மிட் பண்ணிக்கோங்க டெய்லி பேசிஸ். இந்த இன்னைக்கு அட்டெண்டன்ஸ் வந்து நீங்க இந்த லிங்க் இப்பயே கிளிக் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணிடுங்க. நான் பண்ணிட்டேன் மாதாஜி. தேங்க் யூ. வெரி நைஸ். கிருஷ்ணா பிரபு அப்படியே எத்தனை பேர் சப்மிட் பண்றாங்கன்னு ஒரு டாக் வெச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் மொத்தம் 6 பேர் தான் பண்ணிருக்காங்க. அதான் சோ இப்பதானே சொன்னாங்க. அதான் ஓகே மாதாஜி, நோ ப்ராப்ளம். நான் ஜஸ்ட் கிருஷ்ணா பிரபு ஏன்னா அட்டெண்டன்ஸ் வந்து நான் வந்து பக்தி சாஸ்திரியில எப்பவுமே நான் மறந்துடுவேன். அதான் இது வந்து உங்களை பத்தி இல்ல, இது எங்களை பத்தி. சோ நாங்க எங்கெல்லாம் தப்பு பண்றோமோ அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்றதுக்கோசரம். எஸ், பிரபுஜி கேட்பாரு எத்தனை பேர் அட்டெண்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு கேட்பாரு. அப்ப எனக்கு சொல்லவே வராது. எனக்கு ஐ நீட் a data also. இப்போ வந்துருச்சா மாதாஜி? அனுப்பிட்டாரா? ரெண்டாவது முக்கியமான சாட்ல போட்டுருக்காங்க பிரபு மாதாஜி சொல்லி 5 நிமிஷத்துல சாட்ல போட்டுட்டேன். சாட்ல இருக்குங்க. It will not be posted in group. ஏன்னா அட்டெண்ட் பண்ணாதவங்க கூட அதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிடுவாங்க. அதனால it will not be posted. சோ கிளாஸ் அட்டெண்ட் பண்ணும்போது எண்ட்ல தான் உங்களுக்கு அது ஷேர் பண்ணுவோம். நீங்க அதை வந்து கிளிக் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணிக்கலாம். அண்ட் டெய்லி பகவத்கீதா படிங்க. இன்னைக்கு மாதாஜி வந்து 10 ஸ்லோகம் அந்த 10 முடிச்சிட்டு இன்னொரு 10 படிச்சு வைங்க. சோ அடுத்த தடவை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு புரியும். ரெண்டாவது என்னன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து சாப்டர் வைஸ் படிச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா, ஆல்ரெடி சொன்னாங்க தனேஸ்வரி மேம், ஒரு சாப்டருக்கு கண்டினியூவேஷன். சோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து எதுக்கு 2வது சாப்டர் வந்துச்சு, 2வது சாப்டர்ல இருந்து எதுக்கு 3வது சாப்டர் வந்துச்சு, இது ஒரு முக்கியமான எக்ஸாம் கேள்வி. நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் லெவல் 1 நம்மளுக்கு எல்லாத்துக்கும் லிங்க் இருக்கிற மாதிரி எல்லாமே ஒரு ஜிலேபி மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த சீக்வன்ஸ், ஏன் கிருஷ்ணர் 3வது சாப்டர், ஏன் 4வது சாப்டர், ஏன் 5, என்ன சாப்டர்ஸ் எல்லாம் சிமிலரா இருக்கு, அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். மேம் இஸ் இட் ஓகே? நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணி ஸ்லோகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐ வில் ஃபர்ஸ்ட் இந்த பகவத்கீதா ஸ்லோகம் எல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லோகத்தை வந்து கிருஷ்ணா பிரபு குரூப்லயும் போடுவாரு. எப்படி எடுக்கிறதுன்னா வரல எனக்கு. ஐயோ, சாட்ல போட்டிருக்கோம் பாருங்கம்மா கூகுள் ஃபார்ம். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணுங்க. நீங்க அந்த லிங்க் எடுத்துக்கோங்க, காப்பி பண்ணி கிளிக் பண்ணுங்க. ஒரு செகண்ட் மாதாஜி, கிருஷ்ணா மறுபடியும் கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் போஸ்ட் பண்ணுங்களேன். இருங்க, நானே கூட போடுறேன். போட்டிருக்காரே, போட்டார், மறுபடியும் போட்டார். அதான் இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு கேட்டீங்க இல்லையா? இப்போ நான் அதே ஸ்கிரீன் ஷேர்ல காட்டிடுறேன். ஸ்கிரீன் ஷேர்ல சாட்ல ஒண்ணுமே இல்ல. ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ் சப்மிட். இல்ல மாதாஜி, இப்போதான் போட்டாங்க. இவர் ப்ளீஸ் சப்மிட் யுவர் அட்டெண்டன்ஸ் போட்டு கீழ போட்டுருக்காங்க பாருங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா ஸ்கிரீன்? இப்போ நான் ஷேர் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி சாட்டை ஓபன் பண்ணீங்கன்னா, நீங்க வாட்ஸ்அப் சாட் பாத்துட்டு இருக்கீங்க, நீங்க ப்ளீஸ் ஜூம் சாட் பாருங்க. அத போய் ஃபார்ம் இருக்கு இல்லையா, இத போய் கிளிக் பண்ணீங்க வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா? இப்படி ஆகும். பாக்குறீங்க இல்லையா ஸ்கிரீன்? ஸ்கிரீன் பாக்குறீங்களா? எஸ் நோ ஏதாவது சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
லெஃப்ட் ஆயிட்டாங்க. சோ இப்போ வந்து நீங்க இமெயில் ஐடி டைப் பண்ணுங்க. ஓகே ப்ளீஸ். எனிவே ரெக்கார்டிங்ல இருக்கு, she can refer, ஒண்ணும் பிரச்சனை இருக்காது. ஓகே நான் மேம் ஒரு தடவை நான் போட்டுறேன். சோ யூ நோ. இப்போ வந்து உங்க இமெயில் ஐடி ஓகே. இமெயில் ஐடிக்கு அப்புறம் உங்க பேர் என்னவோ எப்படி ஒரு தடவை என்டர் பண்றீங்களோ எல்லா தடவையும் அதே மாதிரி என்டர் பண்ணுங்க. என்ன மாதிரி பண்ணாதீங்க. ஒரு தடவை நான் ஏஎம் ராதிகான் போடுவேன், இன்னொரு தடவை ராதிகான் போடுவேன், இன்னொரு தடவை ராதிகா ஏஎம் போடுவேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸ்டாண்டர்டா மெயின்டைன் பண்ணுங்க. அப்புறம் செல்போன் 95 ஓகே. அப்புறம் டேட், இன்னைக்கு டேட் என்ன அப்படின்றத செலக்ட் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு டேட் ஆட்டோமேட்டிக்கா பிக்கப் பண்ற மாதிரி பாருங்க. இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா செக்ஷன் போட வேண்டியதுதான். செக்ஷன் போடணும். இந்த ஐடிசி கோர்ஸ்ல பண்ணாங்களே அதேதான். இல்ல நான் அது சொல்ல, அந்த ஆப்ஷனே வேண்டான்றேன் உங்களுக்கு ஸ்டூடண்ட்ஸ்க்கு. கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்கல. இது தேவையில்லை டேட், அதுதான் சொல்றேன். நான் அப்படிதான் எடுத்தேன் ஆட்டோமேட்டிக்கா. பட் அது தேவையே இல்லை நம்மளுக்கு. ஏன்னா இன்னைக்கு டேட்ல லாகின் ஆகிறதுனால இப்போ your response has been recorded ன்னு வரும். அப்பதான் அட்டெண்டன்ஸ் போயிருக்கு. நீங்க ஏதோ எஸ்கேப் பண்ணீங்கன்னா அது போய்டும்னு அர்த்தம். சரிங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது ரிப்ளை வேணும்? வந்துச்சா வரலையா? கிருஷ்ணா கிளியர் மாதாஜி. தேங்க் யூ சோ மச் பிரபு. மாதாஜி எந்த வரலங்க. யார் நீங்க? ஐ திங்க் மஞ்சுளா மாதாஜி. மஞ்சுளா. ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. எஸ், we have to see வீடியோ. நாங்க எல்லாரும் ஆன் பண்ணி தான் உட்கார்ந்திருப்போம். ஆமா. ஏதாவது in between 2 minutes 3 minutes அப்படி இருந்தா ஓகே ஆஃப் பண்ணுங்க. பட் பெர்மனன்ட்டா ஆஃப்ல வேண்டாம். ஏன்னா நாங்க சொல்லி கொடுக்கறச்சே எங்களுக்கும் மோட்டிவேஷன். சரிங்களா? சோ ஸ்டாப் பண்ணிடுறேன். அட்டெண்டன்ஸ் புரிஞ்சிச்சிங்களா? இப்போ யாராவது 5 பேர் கையை உயர்த்தினீங்கன்னா நான் வந்து ஸ்லோகா நம்ம 5 பேர் படிக்கலாம். அந்த மாதிரி அந்த 5 பேர் அடுத்த தடவை வேண்டாம். அடுத்த தடவை நெக்ஸ்ட் புது 5 பேர் வேணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து 2.44 தான் ஸ்லோகா நம்பர். தமிழ் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். யாரு? ஓகே, ஜெயா மகாலட்சுமி மாதாஜி ஃபர்ஸ்ட் சாண்ட் பண்ணுவீங்க. ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு தடவை சாண்ட் பண்றேன். ஸ்லோகம் தெரியுமோ இண்டிபெண்டா ஸ்டாண்ட் பண்ணுங்க. யாருக்கு தெரியாதோ நான் வேணா சொல்றேன், அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு நான் சொல்றேன் அப்படி என்னன்னா, ப்ரொனன்சியேஷன் கேர்ஃபுல்லா இருங்க. எந்த கூட பர்ஃபெக்டா இருக்காது, பட் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது ஓரல். ஹரே கிருஷ்ணா. போகேஸ்வரிய பிரசக்தாத்னாம் சேதசாம் விவசாயாத்மிகா புத்தி சமாதோ ந விதீயதே. ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி இண்டிபெண்டா செக் பண்ண முடியும் பண்ணிடுங்க. ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஜெயா மகாலட்சுமி. போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா பஹ்ருத சேதசாம் தேவதாத்மிகா புத்தி சமாதௌ ந விதீயதே. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ சோ மச். இந்த ஒரு ஸ்லோகத்தை டெய்லி ஒரு தடவை எழுதுங்க. பேப்பர்ல எனக்கு காட்டுவீங்க, தனேஸ்வரி மாதாஜி காட்டுவீங்க. 7 தடவை இருக்கணும். ப்ளீஸ் காப்பி பண்ணலாம், பைஹார்ட் பண்ண வேணா. நீங்க காப்பி பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்த 5 பேர் வந்து இன்னைக்கு பண்ண 5 பேர் இல்லாம புது 5 பேர் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். எஸ் மாதாஜி, எனக்கு அட்டெண்டன்ஸே வரல மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா பஹ்ருத சேதசாம் தேவசாத்மிகா புத்தி சமாதௌ ந விதீயதே. விஜயகுமாரி மாதாஜி அண்ட் எல்லா மாதாஜிங்களும் கொஞ்சம் அட்டென்ஷன் பே பண்ணுங்க. எதுக்கு ஸ்லோகா இவ்வளவு தடவை சொல்றோம்னா 5 தடவைல நம்மளுக்கு மனப்பாடம் ஆயிடும். நான் சொல்றேன். ராதிகாமா நீங்க அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாரும் அதனால யாராவது சாண்ட் பண்றச்சே கேளுங்க. இன்னொருத்தங்க நெக்ஸ்ட் யார் சொல்ல போறீங்க? நான் சொல்றேன் மாதாஜி. பிரேமா. யார் மாதாஜி? பிரேமா. பிரேமா மாதாஜி. ஓகே சொல்லுங்க பிரேமா மாதாஜி. போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா பரா பஹ்ருத சேதசாம் விவசாயாத்மிகா புத்தி சமாதௌ ந வித்யதே. விதீயதே. மாதாஜி கண்ணு தெரியல கொஞ்சம். விதீயதே மாதாஜி. வித்யதேனா படிக்கிறதுன்னு அர்த்தம். விதீயதே நடக்கலன்னு அர்த்தம்.
வேற மீனிங், அதனால தான் சொன்னேன். That's okay, மாதாஜி. நீங்க பிரசக்தானாம் தயா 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 दया परताश्चेतसाम् इव सात्मिका बुद्धिः समाधून विधीयते. हरे कृष्णा. இன்னும் ரெண்டு பேரு படி கிருஷ்ணா பிரபு படிங்க. ஒரே ஒரு செகண்ட் கொஞ்சம் சைலண்ட். கிருஷ்ணா பிரபு மியூட் போட்டு படிங்க. யோகேஸ்வர் ஒரே ஒரு செகண்ட் கிருஷ்ணா, 1 செகண்ட் நான் மியூட் போடுறேன். எல்லாரும் நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பண்ணுங்க. இப்போ படிங்க கிருஷ்ணா. கிருஷ்ணா அன்மியூட். भोग ऐश्वर्य प्रसक्तानां दया बहृदचेदसां व्यवसायात्मिका बुद्धि समाधौ न विधीयते. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி நான் படிக்கிறேன். இன்னும் ஒருத்தங்க யாராவது இன்னைக்கு படிங்க. ஒரே ஒரு செகண்ட். இன்னைக்கு யாராவது படிங்க. மொத்த 5 பேர் நெக்ஸ்ட் வீக். भोगैश्वर्य प्रसक्तानां दया बद्धुश्चेतसां விவசாயம் தெரியும் இல்லையா மாதாஜி? அதேதான். விவசாய ஆத்மிகா விவசாயிகா புத்தி சமாதௌன விதீயதே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். இன்னைக்கு நம்ம இத நீங்க தமிழ்ல போட்டிருக்காரு, குரூப்லயும் போடுவாரு கிருஷ்ணா பிரபு. நம்பரும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸ்லோகா நம்பர் 2.4. இதோட அர்த்தம் எல்லாம் இப்போதைக்கு வேண்டாம். நீங்க அந்த ஸ்லோகம் ஒண்டி பை ஹார்ட் பண்ணுங்க. ஒரு சைட்ல டெய்லி ஒரு தடவை எழுதிட்டு அடுத்த கிளாஸ்ல 7 தடவை எங்களுக்கு காட்டுறீங்க. சரிங்களா? ஹரே. சோ இப்போ நான் ஒரு பாட்டு பாடுவா அண்ட் அதோட மீனிங் தனேஸ்வரி மாதாஜி சொல்லுவாங்க. பாட்டுனா ஸ்லோகம் பாட்டு எப்படி வேணா சொல்லலாம். மேம் இல்ல ஏதாவது சொல்லணும்னா நீங்க சொல்லுங்க மேம். நான் தனேஸ்வரி மேம் ஏதாவது சொல்லுமா இல்ல ஸ்டார்ட் பண்ணுவா? மேம் யூ ஆர் மியூட்டட். நான் ஸ்டார்ட் பண்ணுவா மேம்? எஸ் எஸ். ஃபர்ஸ்ட் நான் செக்யூரிட்டி ஐ அம் டு மியூட் ஆல். ஒரே ஒரு செகண்ட் மேம். எல்லாரையும் மியூட் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டு தெரியுதா ஸ்கிரீனு? ஹரே கிருஷ்ணா. எஸ். சோ இந்த ஸ்லோகம் நம்ம இது பேர் என்னன்னா கேவலாஷ்டகம். அஷ்டகம்னா 8 பாராஸ் இருக்கும் இல்லையா? சோ இது சான்ஸ்கிரிட்ல இருக்கிறது. அண்ட் நீலகண்ட கோஸ்வாமி என்றவர் தான் இதை கம்போஸ் பண்ணாரு. சரிங்களா? சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. இதுக்கு மீனிங்மா? சாரி மேம், தெரியுதா ஸ்கிரீன்? ஸ்கிரீன் தெரியறது. மீனிங் எதுக்கு? அட்லீஸ்ட் மீனிங் நான் அந்த ஸ்லோகா ஃபுல்லா முடிச்சிட்டு மீனிங்ஸ் கொண்டு வந்துறேன் மேம். ஓகே. ஐ வில் கெட் தி மீனிங். ஓகே. ஹரே கிருஷ்ணா. மதுரம் மதுரேப்யோபி மங்களேப்யோபி மங்களம் பாவனம் பாவனேப்யோபி ஹரே நாமேவ கேவலம் அப்ரஹ்மா சம்பர்யந்தம் சர்வம் மாயாமயம் ஜகத் சத்யம் சத்யம் புனா சத்யம் ஹரே நாமேவ கேவலம் சாகுரோ சாபிதா சாபி சாமாதா பந்தவோபி சஹ शिक्षये सत् सदा स्मर्तुं हरे नामेव केवलम् निश्वासेना हि विश्वासः कदारुद्धो भविष्यति कीर्तनीयामतो बाल्यात् हरे नामेव केवलम्
Hari sadavase tatra yatra bhagavata janaha gayanti bhakti bhavena Hare nameva kevalam aho dukkam mahadukkam dukkha dukkataram yataha kachatam vishmritam ratna Hare nameva kevalam Diyatam diyatam karno Niyatam niyatam vachaha Giyatam giyatam nityam Hare nameva kevalam Trini kritya jagat sarvam Rajate sakalopari Siddhanandamayam suddham Hare nameva kevalam Hare Krishna Hare Rama Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna எல்லாருக்கும் Hare Krishna. Thank you so much. Ma'am, meanings தெரியுதா Hare Krishna? Yes. Hare Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. நான் மியூட்ல பேசிட்டு இருக்கேன். Hare Krishna. சோ கேவலாஷ்டகம் அப்படின்ற அந்த அஷ்டகத்தினுடைய பெயர்லயே நமக்கு வந்து கேவலம் என்றால் வெறுமனே அர்த்தம்னு அர்த்தம். அதாவது வெறுமனே பகவானுடைய நாமங்கள் சொன்னாலே நமக்கு எவ்வளவு மேன்மையானது அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிறதா இந்த அஷ்டகத்தினுடைய பொருளுரையே. அதுல என்ன சொல்றாங்கன்னாக்கா, மோர் ஸ்வீட்டர் தேன் ஆல் அதர் ஸ்வீட்ஸ், அதாவது எல்லா சுவையான பொருட்களை விட மிகவும் சுவையானது. மோர் ஆஸ்பிஷியஸ் தென் அதர் ஆஸ்பிஷியஸ், எல்லா மங்களங்களை விட வந்து மங்களகரமானவை. த கிரேட்டர் பியூரிஃபையர் ஆஃப் ஆல் பியூரிஃபைங், அதாவது சுத்தப்படுத்தக்கூடியது இல்லையா. சோ நம்ம வீட்டுல கூட நம்ம வந்து தண்ணி ஊத்தி நம்ம வந்து வீடை சுத்தப்படுத்துறோம் இல்லையா, நீரை ஊற்றி சுத்தப்படுத்துகின்றோம். நம்ம மனசுல இருக்க அழுக்கை சுத்தப்படுத்துவது எது? பகவானுடைய திருநாமங்கள். The holy name of Sri Hari alone is everything. அதாவது பகவானுடைய புனிதம் நாமம் ஒன்றே, அது ஒன்றேதான் அனைத்திற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இஸ் எவ்ரிதிங், எல்லாமுமாக இருப்பது அவருடைய நாமம் ஒன்றே அப்படிங்கிறது. அதை தவிர சுத்திகரிக்கக்கூடிய பொருள் வேற எதுவும் கிடையாது. அதைவிட மங்களமான ஒரு பொருள் எதுவும் கிடையாது. அதைவிட சுவையான ஒரு பொருள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தினுடைய மீனிங். The entire universe from exalted Brahma down to the lowly clump of grass is a product of the illusionary energy of the Supreme Lord. அதாவது பகவானுடைய பகிரங்க சக்தியால் ஆனதுதான், அதாவது இந்த பிரபஞ்சம். அதாவது ஹையஸ்ட் ஜீவாத்மாவா இருக்கக்கூடிய பிரம்மரிலிருந்து இந்த லோயஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு புல்லு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பகவானுடைய பகிரங்க சக்தியால் வந்து படைக்கப்பட்டது. The only thing that is reality, again I say reality, the holy name Hari, Sri Hari alone is everything. அதாவது இங்க எது ஒன்று உண்மை என்றால் பகவானுடைய திருநாமம் ஒன்றே உண்மையானது. எல்லாமுமாக இருப்பது அவருடைய திருநாமம் ஒன்றே, அது ஒன்றுதான் உண்மை அப்படிங்கறத வந்து அந்த 2ஆம் ஸ்லோகத்தினுடைய பதத்துல வந்து விளக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கின்றது. That person is a true perceptor or a true father or a true mother or a true friend also only if they teach one to always remember. அதாவது யார் வந்து
ஒரு உண்மையான தந்தை, தாய், அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃப்ரெண்ட், எந்த ஒரு உறவுமுறையாக இருந்தாலுமே அவர் எல்லாமே ஒரு உண்மையானவர் அப்படிங்க நம்ம எப்பொழுது எடுத்துக்க முடியும்னாக்கா, அவர்கள் நமக்கு சொல்லி கொடுக்கறது பகவானுடைய, நம்ம எதை ரிமெம்பர் பண்ணணும்னு அவங்க நமக்கு எடுத்து சொல்கிறார்கள் என்றால், பகவானுடைய திருநாமத்தை நாம் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும் என்று யார் ஒருவர் நமக்கு எடுத்துரைக்கின்றார்களோ அவர்களே உண்மையான தந்தை, உண்மையான தாய், உண்மையான நண்பன் அப்படிங்கிறத விளக்கக்கூடியது 3வது ஸ்லோகம். 4வது there is no certainty when the last breath will come. இல்லையா? எப்பொழுது நமக்கு கடைசி சுவாசம் ஏற்படும் என்றது நமக்கு தெரியாது இல்லையா? நமக்கு மரணம் எப்பொழுது நிகழும் என்பது நமக்கு தெரியாது. கடைசி இறுதி மூச்சு எப்பன்றது நமக்கு தெரியாது. பட் புட் அன் அப்ரப்ட் ஹால்ட் டு ஆல் ஒன்ஸ் மெட்டீரியல் பிளான். இல்லையா? இந்த மூச்சு நின்றுடுச்சுனாக்கா அடுத்த கணமே இந்த ஜீவன் இந்த உடலுக்கு இருந்த வரைக்குமே எதெல்லாம் இந்த பிரபஞ்சத்துல சம்பந்தமா நினைச்சிட்டு இருந்ததோ, தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய கணவன், மனைவி, அடுத்து பிள்ளைகள், இந்த ஆஸ்திகள் பாஸ்திகள் எல்லாமே நமக்கு சொந்தம்னு நம்ம நினைச்சிட்டு உட்கார்ந்துருப்போம் இல்லையா? அவை எல்லாமே ஏதுமற்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றது இல்லையா? சோ அப்ரப்ட்லி ஹால்ட், அங்கே ஸ்தம்பித்து விடுகின்றது. therefore it is wise always to practice chanting from very childhood. அதனால சிறு பிராயத்திலிருந்தே பகவானுடைய நாமங்களை சொல்வது உசிதமான செயல். அது ஒன்றுதான் உசிதமான செயல். the holy name of Sri Hari alone is everything. அதாவது பகவானின் திருநாமம் ஒன்றே அனைத்தும் அப்படிங்கறது நாம புரிந்து கொள்ள வேண்டும். Lord Hari eternally dwells in that place where truly exalted, spiritually advanced souls sing in the mood of pure devotion. அதாவது ஸ்ரீஹரி எங்கே லயித்திருப்பார் அப்படின்னாக்கா, எங்கே பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் அவருடைய நாமங்கள் ஜபிக்கப்படுவது, கீர்த்தனமாக பாடப்படுகின்றதோ அந்த இடத்தில் பகவான் நிலை பெற்றிருக்கின்றார், எப்பொழுதுமே தங்கி இருக்கின்றார். the holy name of Sri Hari alone is everything. அதாவது அந்த ஹரிநாமம் ஒன்றே அனைத்தும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அஹோ what a sorrow, what a great sorrow, more painful than other misery in the world. இல்லையா? நாம எல்லாரும் கூட சங்கடத்துல இருக்கும் பொழுது, ஐயோ என்னை விட யாருமே இந்த லோகத்துல கஷ்டப்பட்டு இருக்க மாட்டாங்கப்பா, அவ்வளவு சிரமப்பட்டேன் இல்லையா? நம்ம வாழ்க்கையில என்னுடைய மாமியார் இப்படி, என்னுடைய அதாவது நாத்தனார் இப்படிதான் நம்ம எல்லாமே பேசிப்போம் இல்லையா? சோ அதே மாதிரிதான் அவங்க கிட்ட நம்ம எவ்வளவோ சிரமப்பட்டிருப்போம். நான் பட்ட கஷ்டம் வேற யாருமே பட்டிருக்க மாட்டாங்க, என்னுடைய எதிரி கூட பெறக்கூடாது அப்படிலாம் நாம நினைச்சுப்போம் இல்லையா? So mistaking it as a mere piece of glass, the people have forgotten this jewel. அதாவது இந்த பௌதீகத்துல ஏற்படக்கூடிய எல்லாமே அது ஒரு it is only a piece of glass தான். ஆனா நம்ம அதற்கு மேல இருக்க ஆன்மீகத்தை பற்றி நினைக்கும் போது that is a jewel, அது ஒரு நகை அப்படிங்கறது நாம forgotten the wonderful jewel இல்லையா? சோ மேன்மையான அந்த வைடூரியமோ ஏதோ ஒண்ணு அதை நாம மறந்து விட்டு இங்க இருக்கக்கூடிய கேவலம் இந்த கண்ணாடி துகளுக்கு நம்ம அதன் மேல் பற்றுகளை வளர்த்து அதனோட நமக்கு வரக்கூடிய சம்பந்தங்களை எல்லாம் வரக்கூடிய மன கஷ்டங்களை எல்லாமே பெரிய கஷ்டமாக நினைச்சு கொண்டு உட்கார்ந்துருப்போம். ஆனா நம்ம இதை எல்லாத்தையும் விட்டு பகவானுடைய நாமங்கள் தான் மேன்மையானது என்பதை நாம உணர வேண்டும் என்று சொல்லுகின்றது. இட் ஷுட் பி ஹர்ட் அகெயின் அண்ட் அகெயின் இன் ஒன்ஸ் இயர்ஸ். அதாவது நம்ம நாம ஜபம் கூட என்ன சொல்றோம், ஹரிநாமத்தை நாம சொல்லும் பொழுது நம்ம காதால் அது கேட்டுட்டே இருக்கணும். அது கேட்பதால் என்ன பயன்? ஆழ் மனசுல அந்த ஹரிநாமம் பதிந்து விடுகின்றது. இட் ஷுட் பி அட்டர்ட் ஓவர் அண்ட் ஓவர் வித் ஒன்ஸ் வாய்ஸ். அதாவது மேலும் மேலும் சொல்லிண்டே இருக்கணும். சோ இட் ஷுட் பி பர்பச்சுவலி சங். people have forgotten and new. அதாவது எப்பொழுதுமே அதை நம்ம பாடிண்டே இருக்கணும். அது the holy name of Hari alone is everything. அதாவது பகவானுடைய புனித நாமம் ஒன்றே அனைத்தும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். it makes the entire universe seem insignificant. அதாவது இந்த பிரபஞ்சமே ஒரு சிறு புல்லுக்கு சமமாக நாம கருதுகின்றோம். எப்பொழுது பகவானுடைய புனித நாமங்களை நாம அதனுடைய மேன்மையான இதெல்லாமே குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம அறிய பெற்று அந்த நாமங்களில் நாம் லயிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சமே நமக்கு ஒரு புல்லுக்கு சமமாக நம்முடைய மனசு ஏற்றுக்கொள்கின்றது. அதாவது அந்த அளவுக்கு பக்குவ நிலையை நாம அடைய பெறுகின்றோம். இட் ரெயின்ஸ் சுப்ரீம் ஓவர் ஆல் தி ஸ்ப்ளெண்டரஸ் மேனர் இல்லையா?
நாம் எத்தனையோ முயற்சிகள் செய்கின்றோம். ஸ்பிளெண்டர் என்றாலே முயற்சிகள், எவ்வளவோ முயற்சிகள் செய்யறோம். ஆனா அதுக்கு எல்லாவற்றுக்கும் மேல சுப்ரீமா இருக்கிறது, ஹையஸ்டா இருக்கிறது எதுனாக்கா பகவானுடைய நாமங்கள். இட் இஸ் a full of eternally conscious divine ecstasy. அழகான வார்த்தைகள் இல்லையா? பகவானுடைய நாமங்கள் எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது? எட்டர்னல் என்றால் நித்தியம், கான்சியஸ் என்றால் உணர்வு, டிவைன் என்றால் தெய்வீகம், அதே மாதிரி எக்கஸ்டி என்றால் பரவசம். இத்தனை குவாலிட்டிஸுமே உண்டு அந்த பகவானுடைய புனித நாமங்களுக்கு. இட் இஸ் சுப்ரீம்லி பியோர். அதாவது பாத்தீங்கன்னா சுப்ரீம் மீன்ஸ் உயர்ந்த தூய்மையை கொண்டது. தூய்மை என்றால் பரிசுத்தமானது. அவருடைய புனித நாமங்கள் பரிசுத்தமானது, சுப்ரீம், அதாவது உயர்ந்த நிலையை கொண்டது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். சோ த ஹோலி நேம் ஆஃப் ஸ்ரீ அரோல் இஸ் எவ்ரிதிங். அதாவது வெறுமனே பகவானுடைய நாமம், ஹரிநாமம் ஒன்றே அனைத்தும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இதுதான் அந்த அஷ்டகத்துடைய மீனிங். அழகான அஷ்டகம். கேவல அஷ்டகம் எதுக்கு பேர் வந்ததுனாக்கா, ஐ திங்க் கேவலா மீன்ஸ் வெறுமனே பகவானுடைய நாமமே எல்லாவற்றையும் விட உயர்ந்தது என்று எடுத்துரைப்பதற்காக தான் அது கேவல அஷ்டகமா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. ஆமா, that is only option. சோ நான் இன்னைக்கு இதோடயே நிறுத்துறேன். ஃபர்ஸ்ட் டேவே உங்களை நிறைய லோட் பண்ண வேண்டாம். அடுத்த வாரம் will be directly entering into the first chapter. நீங்க எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி you have to read and come. அப்போ உங்களுக்கு அது ஈஸியா புரிஞ்சுக்கும். அட்லீஸ்ட் ஒரு 10-15 ஸ்லோகத்துல டீடைல் பர்பட் படிச்சுட்டு வாங்க. உங்களால என்ன முடியுமோ படிச்சுட்டு வாங்க. அது புரியுதோ புரியலையோ, பட் அட்லீஸ்ட் ஒன் கிளான்ஸ் ரீட் பண்ணிட்டு வாங்க எல்லாருமே. ஓகே, சோ தட் வில் பி ஏபிள் டு. இன்டராக்டிவ் செஷனா தான் இருக்கும். ஸ்டோரி நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் நிறைய பேசுவீங்க. இத்தனை நாள் நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்ப நீங்க எல்லாரும் பேசுறத நான் கேட்க போறேன். நான் ஐ வில் பி ஹியரிங் மல்டிபிள் வேஸ் ஆஃப் ரியலைசேஷன். நிறைய பேர் அவங்கவுங்களுடைய உணர்தலை இங்க வெளிப்படுத்துறதுக்கான மார்க்கம் உங்களுக்கு பக்தி சாஸ்திரி கோர்ஸ். ஒருத்தருக்கு புரிஞ்சதை இன்னொருத்தருக்கு ஈஸியா புரியறதுக்கான கோர்ஸ் தான் இது ஆக்சுவலி. சோ இட் ஷுட் பி வெரி இன்டராக்டிவ். ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த ஷேர் பண்ணுவீங்களா இதனோட சாப்டர்ஸ்ங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன பிரபுஜி இன்னொரு வாட்டி சொல்லுங்க பிரபுஜி. இல்ல இது இந்த சாப்டர் கோர்ஸோட சாப்டர்ஸ் ஷேர் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். கண்டிப்பா ஷேர் பண்ணுவோம் பிரபு. ஆனா இது இந்த 1 to 4 சாப்டர் மட்டும் நாங்க கண்டென்ட் வேற ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம் நாங்க. இந்த கோர்ஸ் இது அதுல் கிருஷ்ணா பிரபுஜியோடது. அந்த மெட்டீரியல் யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. நீங்க இந்த வீடியோல இருக்கும். இந்த 4th சாப்டர் வரைக்கும் இதுல பாத்துக்கோங்க. 5th சாப்டர்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே கண்டென்ட்ஸ், இந்த பிபிடிஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம் நாங்க. சோ யூ கேன் கீப் அண்ட் ரீட். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது நம்ம அந்த ஸ்லோகம் அது ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டாரு மாதாஜி. கிருஷ்ணா பிரபு தமிழ்ல அந்த ஸ்லோகா நம்பர் எல்லாமே போட்டு. சரி, ஓகே மாதாஜி. ட்ரான்ஸ்லேஷன் வர போட்டுருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபுல் சாப்டர் ஸ்லோகா வேணால நம்மட்ட பிடிஎஃப். வேண்டாம் அது பண்ணாதீங்க கிருஷ்ணா, கன்ஃபியூஸ் ஆகும். இந்த ஒரு ஸ்லோகம் ஒண்டி எழுதிட்டு வாங்க. ஃபுல் ஸ்லோகம் உங்களுக்கு வேணும்னா புக்லயே உங்க எல்லாருக்கும் இருக்கு. இந்த ஒரு ஸ்லோகம் அடுத்த வாரம் எவ்வளவு பேரு 5 பேர் புதுசா படிப்பீங்க. ஆனா யாராவது மெமரைஸ் பண்ணீங்கன்னா பெரிய ஹாப்பி. அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இன்னொன்னு என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 46 ஸ்லோகம் ரஃப்லி நீங்க ஒரு 7 ஸ்லோகம் படிச்சீங்கன்னா கூட, அதாவது ஸ்லோகம் சொல்லல, 7 பெர்ஃபெக்ட் படிச்சீங்கன்னா ஒரு நாளுக்கு அது போறோம். நம்ம யூசுவலா பகவத்கீதால 5ன்னு சொல்லுவோம், இதுல 7ன்னு வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் சண்டேக்குள்ள நீங்க முடிச்சிருவீங்க. ஒரே நாள் சண்டே எடுத்து வச்சு 46 படிக்காதீங்க. டெய்லி ஓபன் பண்ணி புக்கு ஒரு 7 பர்ஃபெக்ட். அதே மாதிரி நாளைக்கு 7, அதாவது 8ல இருந்து 14, அடுத்த நாள் 15ல இருந்து 20, அந்த மாதிரி போயிட்டே இருந்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு தெரியாம நீங்களே ஆட்டோமேட்டிக்கா முடிச்சிடுவீங்க. அட் த சேம் டைம் பகவத்கீதா படிக்கணும்ன்றாங்க, ஒரு பெர்ஃபெக்ட் 5 minutes ஆகும். நீங்க மேக்ஸிமம் half an hour. இன்ஃபேக்ட் நீங்க தமிழ்ல படிக்கிறீங்க, உங்களுக்கு ஈஸியா நீங்க படிச்சிடலாம். half an hour, 1 hourனே வைங்க. பகவத்கீதாக்கு நம்ம ஒரு 1 hour கொடுக்க மாட்டோமா ஒரு நாளுக்கு? பண்ணுவோம் இல்லையா? சோ அதுதான் we have to give. அதுக்கு தான் இந்த பாட்டும் செலக்ட் பண்ணேன். ஏன்னா கிருஷ்ணா ஒன்லி தான் நம்மளுக்கு கதின்னு ஆயிடுச்சு, வேற சாய்ஸே இல்லை. அதனால தான் நம்ம லெவல் 4ல அசோசியேட் ஆயிருக்கோம், ரைட்? இல்லன்னா லெவல் 1ல வந்தவங்களுக்கு டாடா பை பை 1/2 போயிடுச்சு. இப்போ லெவல் 5 வரைக்கும் நம்ம ஒண்ணா வந்திருக்கோம், ரைட்? அதனால நம்ம ஜாயின் நம்ம அட்டெண்டன்ஸ் போட்டுருக்கேன்மா. நானே போட்டிருக்கேன் பாருமா. ஐ ஹேவ் புட் இன் தி chat. விஜயகுமாரி மாதாஜி செலக்ட் பண்ணிக்கோ. chatல எல்லாம் போய் பார்த்தா ஒண்ணும் காணோமே. எந்த chat மாதாஜி? நீங்க Zoom chat பாருங்க. நீங்க ஒரு செகண்ட் மாதாஜி, நீங்க எந்த chat பாக்குறீங்க? காலையில இருந்து அவங்க வாட்ஸ்அப் chat தான் பாத்துட்டு இருக்காங்க. நான் பாக்குறேன். இப்ப நான் பாக்குறேன். இல்ல, நீங்க Zoomல chat பாருங்க. அவங்களுக்கு ஓபன் நீங்க வாட்ஸ்அப் chat பேசிட்டு இருக்கீங்க, நீங்க Zoomல chat பாருங்க. கிருஷ்ணா பிரபு அவங்க நம்பர் இருந்தா அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. அப்புறமா இதுல பார்க்கலாம். மாதாஜி மணிமேகலை மாதாஜி, I need your help.
நீங்க கொஞ்சம் நம்ம விஜயகுமாரி மாதாஜி கொஞ்சம் அதை அட்டெண்டன்ஸ் சப்மிட் பண்றதுக்கு ஹெல்ப் நான் பண்ணுங்க. அனுப்புறேன் மாதாஜி, நான் உங்களுக்கு அனுப்புறேன். சொல்லு சீக்கிரம் போயிடும். மாதாஜி ஐடிசி கோர்ஸ்க்கு எப்படி பண்ணீங்க நீங்க அட்டெண்டன்ஸ்? எப்படி பண்ணாங்க தெரியலையே. அதான் கேக்குறேன் நானு. இன்னைக்கு நான் ஓகே, நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். மாதாஜி அவங்க நம்பர் போட சொல்லுங்க சாட்ல. அப்ப நான் அதுல நம்பர் சொல்லுங்க மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துபேவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णवர்களுக்கு நமஸ்காரம்.